सिद्धि विनायक मूर्ति की जय। गोपिका जीवन स्मरणम गोविंदा गोविंदा जानकी कांत स्मरणम जय जय राम राम। हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामि विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविदु काचित्तमः कन्दली कामाक्ष्याः करुणाकटाक्षदहरी कामाय मे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारम् मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकम् पुस्तकं चापरेण भासा कुन्देन्दु शङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना जन्माद्यस्य यतोऽन्वयात् इतरतश्च अर्थेषु अभिज्ञस्वराट् तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः तेजो वारिमृदां यथा विनिमयः यत्र तु सर्गो मृषा धाहम्ना स्वेन सदा निरस्तकुअकं सत्यं परं धीमहि निगमकल्पतरोः गदितं फलं शुकमुखात् अमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसम् आहादयं मुहुरहो रसिकाः भूमिभावुकाः यं प्रव्रजन्तमनुपेतमपेतकृत्यं द्वैपायनः विरहकातर आजुहाव पुत्रेति तन्मयतयातरवोऽभिनेदुः तं सर्वभूतहृदयं मुनिमानतोऽस्मि कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रये कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतक्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। युङ्क्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां सञ्जीवयत्यखिलशक्तिधरस्वधाम्ना अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीनि
प्राणान्नमो भगवते पुरुषाय तुभ्यं पीतांबरं करविराजितशङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायं अतिसुन्दरमन्दहासं वाहतादये शमनिशं हृदि भावयामि तत्ते प्रत्यग्रधाराधरललितकदायावलीकेरिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मीनिःशङ्करीनानिनयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्सिञ्चत् सञ्चिन्तकानां वपुः अनुकलये मारुताकारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणं अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूहुकं करोति वाचालं पङ्गुं दङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदेवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदेवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। ஊஹூனிடைச்சுவர்வைத்துகண்புதூண்ணாட்டி உரோமம்மேந்து ஒன்பது வாசல் தாகானுடை குரம்பை பிரியும் போது உந்தஞ்சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினுக்கரசே திருகி குள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழுந்தாய் ஸ்ரீஹரஜே நமஹ ராதா ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய பரபிரம்மணே நம குருபவனபுரேஷாய நம சத்குரு சரணாரவிந்தாபியாம் நம வாக்தேவியை நம ஓம் ஹனுமதே நம ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேன வக்துஷ்ச ஸ்ரோத்ரீணாம் தர்மாதிலிகித புருஷார்த்த சித்திப்ரதே சமஸ்த கலிகல்மஷாபனோதன படுதரே ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பாரமஹம்ஸ்யாம் சம்ஹிதாயாம் அத்ய வர்த்தமான கதா ப்ரசங்கஹ பூர்வகதா ஸங்க்ரஹஶ்ச ஸ்ரீஹரயே நமஹ. ஸ்ரீஹப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் பரம பாவனமான கங்கா தீரத்தில் பிரம்மனிஷ்டான சுகாச்சாரியார் பரீட்சத்துக்கு அபயம் பண்ணி 13 ஸ்லோகங்களால் சுகஸ்தவம்னு சொல்லக்கூடிய ஸ்தோத்திரத்தால் பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணி பாகவதத்தை உபதேசிக்க ஆரம்பித்தார். பகவான்கிட்டேந்து ஏற்பட்ட சிருஷ்டி தான் சர்க்கம்னு பேர். பஞ்சபூதங்கள், பஞ்ச தன்மாத்திரைகள், பஞ்ச கர்மேந்திரியங்கள், பஞ்ச ஞானேந்திரியங்கள், அதுக்கு உரிய தேவதைகள், இதையெல்லாம் பகவான் எப்படி சிருஷ்டி பண்ணார்னு 5-6 ரெண்டு அத்தியாயங்களில் 2வது ஸ்கந்தத்தை பிரம்மா நாரதருக்கு உபதேசம் பண்ணக்கூடிய கிரமத்தில் வந்திருக்கு. இதெல்லாம் அங்கே ரொம்ப ஆரம்பத்திலேயே ரொம்ப ரசமாக ஒரு 2 ஸ்லோகங்கள் சொன்னார் பிரம்மா. நாராயண பராவேதாக தேவா நாராயணாங்கஜாக நாராயண பராலோகாக நாராயண பராமகாக நாராயண பரோத யோகா நாராயண பரம் தபா
நாராயண பரம் ஞானம் நாராயண பராகதிஹி. வேதங்கள் எல்லாம் பகவானை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஏற்பட்டது. தேவர்கள்லாம் பகவானுடைய சரீரத்திலேருந்து ஏற்பட்டவர்கள். அதே மாதிரி உலகங்கள் முழுக்க யஜ்யங்கள் யாகங்கள் எல்லாமே பகவத் பரமா நாராயணனுக்கு அர்ப்பணமாக போய் செய்யக்கூடிய காரியங்களாக தான் அந்த யாகங்கள் யஜ்யங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி யோகமானது பகவான் அடையிறதுக்காக உபாயம் நாராயண பரோயோகா நாராயண பரம்தபகா. மனசை பகவான்கிட்டயே கொண்டு போய் செலுத்தி வேறு ஸ்மரணம் இல்லாமல் பண்ணிவிட்டா அதான் தபஸுன்னு பேர். அதே பகவானுடைய ஸ்வரூபமாகவே ஞானம் இருக்குது. அவன்தான் நமக்கு பரமாகதி. அவனுக்கு மிஞ்சின ஒரு கதி கிடையாது, புகலிடம் கிடையாது. இப்படியெல்லாம் சொல்லி பகவான் செய்த சிருஷ்டி, பிரம்மதேவன் பண்ண சிருஷ்டியெல்லாம் சொல்கிறாள். சங்கேபமாக பாகவதத்தை முழுக்க நாரதருக்கு உபதேசம் பண்ணி சங்கரமாக உபதேசம் பண்ணிருக்கேன், இதை விஸ்தாரப்படுத்தி உலகத்தில் பரப்பணும். கேட்கக்கூடியவர்களுக்கெல்லாம் எப்படி பகவான் பக்தி ஏற்படுமோ அந்த மாதிரி செய்யணும். சங்கேபோ எம் விபூதி நாம் துவமே தத் விபுலி குரு யதாஹரௌ பகவதி நிருணாம் பக்திர் பவிஷ்யதி சர்வாத்மனி அகிலாதாரே இதி சங்கல்பிய வர்ணயா. அப்போதான் 26 ஸ்லோகங்களாக பரீட்சித்து பிரார்த்திச்சாள். விஸ்தாரமாக சொல்லணும்னு பிரார்த்திக்க மேலே பகவான் வைகுண்ட கோலத்தில் பிரம்மாவுக்கு தரிசனம் கொடுத்த வைபவத்தெல்லாம் சொன்னாள். முதல்ல வைகுண்ட தரிசனம், அப்புறமா நித்தியசூரியர்களுடைய தரிசனம், மூன்றாவதாக ஜெகன்மாதாவான மகாலட்சுமி தாயாருடைய தரிசனம், கடைசியில் பகவானுடைய தரிசனம். கலாம்போத கலாய கோமல ருச்சி சக்கரேண சக்கரம் திசாம் ஆபிண்வானம் உதாரமந்தகசிதஸ்யந்த பிரசன்னாவனம் ராஜத்கம்புகதாரி பங்கஜதர ஸ்ரீமத் புஜாமண்டலம் சிருஷ்டுஸ்துஷ்டிகரம் வபுஸ்தவ விபோ மத்ரோகமுத்வாசயேத். நாராயணி முழுக்க ஸ்லோகத்துக்கு ஸ்லோகம் சுவாரஸ்யம்தான். 7-9 ரொம்ப ரொம்ப ரசம். 7வது தசகம் இது. அப்படி பகவான் தரிசனம் கொடுத்து பிரார்த்திக்கக்கூடிய பிரம்மாவுக்கு 4 ஸ்லோகங்களில் பாகவதத்தை உபதேசம் பண்ணாள். சதுஸ்லோகி பாகவதம்னு பேர். அது 4 பாதங்களில் 1 ஸ்லோகத்தில் மாயன சாஸ்திரவால் தன்னுடைய பாகவத சதுஷதியில் சங்கரப்படுத்தி நாராயண பரம் தத்துவம் சர்வவஸ்து பிரகாசகம் மாயா காரியம் ஜெகத் சர்வம் இது ஜேயம் முமுக்ஷுனா. நாராயணன்தான் பரதத்துவம், உலகத்தை முழுக்க பிரகாசிக்கும்படியாக செய்யக்கூடிய பரதத்துவம். உலகம் மாயையுடைய வேலை. இந்த ரெண்டையும் முக்கியமாக மோட்சமடையணும்னு ஆசைப்படக்கூடியதும் தெரிஞ்சுக்கணும். அதாவது எது நித்தியம் எது நித்தியம் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்படி உபதேசம் பண்ணி சிருஷ்டி பண்ணு, சிருஷ்டி பண்ணதுனால உனக்கு பந்தம் ஏற்படாதுன்னு பகவான் கையோடு கைகோத்து அனுகிரகம் பண்ணாள் என்று சொல்லி நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. அதம் ரே சலனே வினம்ரமததம் ஹஸ்தேன ஹஸ்தே ஸ்பிருஷன்னு போதஸ்தே பவிதா நசர்க விதிபிகி பந்தோபி சஞ்சாயதே இத்யாபாஷ்யகிரம் பிரதோஷ்ய நிதராம் தச்சித்தகூடஸ்வயம் சிருஷ்டபூதம் சமுதைரக ச பகவன் உல்லாசய உல்லாகதாம். மேலே பாகவதத்துடைய 10 லட்சணங்களை சொல்கிறார். சாதாரணமாக புராணங்களுக்கு சர்க்கம் விசர்க்கம் அதே மாதிரி வம்சம் வம்சையுடைய கதை மன்மந்திரங்களுடைய சரித்திரம் இது மாதிரி ஒரு 5 லட்சணங்கள் சொல்லுவார். பாகவதத்துக்கு 10 லட்சணங்கள் சொல்லியிருக்காள். அத்ர சர்க்கோ விசர்க்கச்ச ஸ்தாஹானம் போஷணமூதய மன்வந்தரேஷானுகதா நிரோதோ முக்திராசிரயா. சர்க்கான்னு சொன்னால் பிரைமரி கிரியேஷன். பகவான் உலகத்தை சிருஷ்டி பண்ணுறதுக்கு தேவையாக இருக்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணி கொடுக்கறது தான் சர்க்கம்னு பேர். இதை 3வது ஸ்கந்தத்தில் எடுத்து காட்டினார். 3வது ஸ்கந்தத்தில் மறுபடியும்
பகவான் சிருஷ்டி பண்ணது பிரம்மதேவன் பகவானுடைய நாபிக மதத்திலேருந்து ஏற்பட்டது இதெல்லாம் சொல்ல போகிறார். மறுபடியும் மைத்ரேயர் விதுரருக்கு உபதேசம் பண்ணக்கூடிய நீதிகள் அந்த பாகமானது இருக்குது. விசர்க்கங்கிறது செகண்டரி கிரியேஷன். பகவான் கொடுத்துருக்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸை வச்சுட்டு லட்சக்கணக்கான ஸ்பீஷீஸை எத்தனையோ விதமான பிராணி வர்க்கங்கள், மனுஷர்கள், மிருகங்கள், ஊதினைகள், நீர் பிராணிகள், பறவைகள், பூச்சி புழுலேருந்து சுத்திரமாக இருக்கக்கூடிய ஸ்தாவர பிரபஞ்சம், செடிகள், கொடிகள், மலைகள், மரங்கள், இதிலேருந்து தேவர்கள் பரியந்தம் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிருஷ்டி, பிரம்மாவுடைய சிருஷ்டியில் ஏற்பட்ட பலவிதமான சிருஷ்டி கிரமங்கள் இதெல்லாம் விசர்க்கம்னு பேர். இதை நாலாவது ஸ்கந்தத்தில் எடுத்து காட்டினேன். ஏன்னா நாலாவது ஸ்கந்தத்தில் மனுவுடைய பாரம்பரியத்தை ஆரம்பித்து சொன்னாள். அந்த மனுவுடைய பாரம்பரியத்தில் தான் துருவனுடைய சரித்திரத்தை சொன்னான். ஆதி மனுவாக இருக்கக்கூடிய சுவயம்பு மனுவுடைய பாரம்பரியம். அதனால் சிருஷ்டி பிரம்மாசைத சிருஷ்டி விசர்க்கம் அது. அப்புறம் அத்தசர்கோ விசர்ஜஸ்தானம் ஸ்தானம் ஸ்திதிஹி வைகுண்ட விஜயாக. பகவானுடைய ஒரு ஜெயத்தை பகவான் தன்னுடைய அப்ராகிருதமாக இருக்கக்கூடிய வைகுண்டத்தில் இருந்துட்டு உலகத்தை முழுக்க ரட்சிக்கக்கூடிய வைபவத்தை சொல்லக்கூடியது தான் ஸ்திதின்னு சொல்கிறது. அவனுடைய பிரபாவத்தால் எப்படி பூகோளம் ககோலங்கள்லாம் பிரகாசிக்கிறது, அந்த பூகோளத்தில் ககோலத்தில் ஒவ்வொரு தீவில் எந்தெந்த ரூபத்தில் பகவான் ஆராதிக்கப்படுகின்றான். ஜம்பூத்வீபம்னு சொல்லக்கூடிய நம்முடைய தீவில் 9 வருஷங்களாக பிரித்து ஒவ்வொரு வருஷத்துலேயும் எந்த ரூபத்தில் பகவான் ஆராதிக்கிறாள், யார் பிரதானமான பக்தர்களாக இருக்க, என்ன மந்திரம், என்ன ஸ்தோத்திரம், இது எல்லாம் சொல்லக்கூடிய பஞ்சமஸ்கந்தமானது ஸ்திதியை எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி அர்த்தசர்கோ விசர்கஸ்தானம் போஷணம் ஊதயா. போஷணம்ங்கிறது பகவான் எப்படி தன்னுடைய பிரஜைகளை எல்லாம் ரட்சிக்கிறாள், அதை ரட்சக்கீறு ஏற்பட்ட கவசம் நாராயண கவசம். கவச்சம்னாலே ரட்சிக்கக்கூடியதுதானே. அந்த நாராயண கவச்சத்தை சொல்லக்கூடிய 6வது ஸ்கந்தத்தில் போஷணம். இது எல்லாத்துக்கும் மேலாக பகவன் நாமாவுடைய பிரபாவத்தை அஜாமிட சரித்திரம் மூலமாக 6வது ஸ்கந்தத்தில் எடுத்து காட்டினாள். அங்கே போஷணத்தை பகவன் நாம கீர்த்தனத்தால் எப்படி மனுஷன் போஷணத்தை அடைவன் பகவானுடைய கிருபையால் அதை எடுத்து காட்டினாள். ஊதயா அடுத்த லட்சணம் ஊத்தினா ஊதய கர்ம வாசனாக. கர்ம வாசனைகள் ஜீவர்களுடைய வாசனையை 7வது ஸ்கந்தத்தில் எடுத்து காட்டினேன். ஒரே குடும்பம் அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளில் ஒரு தலைமுறையில் வாசனா தோஷத்தால் ஹரித்வேஷம், அடுத்த தலைமுறையில் வாசனா பலத்தால் ஹரிபக்தியுடைய சிகரம் பிரகலாதத்தில். அதை 7வது ஸ்கந்தத்தில் எடுத்து காட்டினாள். அப்புறம் மன்வந்தர கதா அது 8வது ஸ்கந்தத்தில் எடுத்து காட்டினாள். மனுக்களுடைய சரித்திரம், ஏன்னா முதல் மன்வந்தரத்துடைய சரித்திரத்தோடு 7வது ஸ்கந்தம் முடிகிறது. சுவயம்பு மனு தான் முதல் மனு. ஸ்வாரோச்ச உத்தம தாமச ரைவத சாட்சுஷ இப்படி 5 மனுக்களுக்கு அப்புறம் 7வது மனுவாக, முதல் மனுவை தவிர 5, அப்புறம் 7வது மனுவாக இருக்கக்கூட வைவஸ்வத மன்வந்தரத்தில் தான் பகவான் ராமகிருஷ்ண அவதாரங்கள் செய்ய போகிறார். அந்த 7வது மனுவாக ஸ்தாபனம் செய்யப்பட்ட சத்தியவர்த்தனுடைய சரித்திரத்தை மத்ஸ்யாவதார சரித்திரமாக 8வது ஸ்கந்தத்தில் கடைசி அத்தியாயத்தில் சொல்லியிருக்க. அதனால் மனுக்களுடைய சரித்திரம் பிரதானமாக அது மாத்திரம் இல்லை, 8வது ஸ்கந்தத்தில் தான் பின்னாடி வரப்போகின்ற 7 மனுக்கள், பவிஷ்யத்தில் வரக்கூடிய 7 மனுக்களை பற்றியும் ஒரு சின்ன அத்தியாயத்தில் சொல்லியிருக்க. அதனால் மன்வந்தர கதை 8வது ஸ்கந்தத்தில். ஈசானு கதா ஈஸ்வரனுடைய சரித்திரங்கள் எல்லாம் அந்த சூரிய வம்சத்துலேயும் சந்திர வம்சத்துலேயும் பகவான் பண்ண அவதாரங்கள் இதையெல்லாம் சூரிய வம்ச சரித்திரம் சந்திர வம்ச சரித்திரத்தை நவமஸ்கந்தத்தை எடுத்து காட்டினேன். நிரோதகா நிரோதகான ஜீவர்கள்லாம் பகவான்கிட்ட போய் பழைய காலத்தில் லயமடைகிறது அப்படின்னு அர்த்தம். இந்த துஷ்டராஜாக்கள் எல்லாம் அவ பகவானுடைய பிரபாவத்தால் ஜெயிக்கப்பட்டு பகவான்கிட்ட போய் சேர்ந்தது. பகவான்கிட்ட போய் துஷ்டர்களுக்கு முதற்கொண்டு தன்னுடைய அனுகிரகத்தை விதரணம் பண்ண அவதாரம் கிருஷ்ணாவதாரம். அதனால் சத்வேஷாதிவ பூதனாபி சகுலா துவாமேவ தேவாகதா அப்படின்னு பிரம்மாவுடைய ஸ்துதியில் 12வது
ஸ்கந்தத்தில் கடைசியில் முடிக்கிறதுக்கு முன்னாடி 10வது ஸ்கந்தத்தில் இதை சொல்கிறார். பிரம்மாவுடைய ஸ்துதியில் சொல்கிறார், வேஷம் போட்டதுனால பூதனமுக குண்டு தன்னுடைய குலத்தோட அகாசுரன் முதலிய தன்னுடைய பிராத்தாக்களோடு சேர்ந்து பகவான்கிட்ட போய் சேர்ந்து விட்டார். அப்படி துஷ்டர்கள் எல்லாரும் பகவானுடைய பிரபாவத்தால் அவன்கிட்டயே போய் சேரக்கூடிய நிரோதத்தை சொல்லக்கூடிய தசமஸ்கந்தத்தில் நிரோதம் என்ற லட்சணம் 8வது லட்சணத்தை எடுத்து காட்டினார். முக்திகினா முக்திகி இத்வா அந்யதா ரூபம் ஸ்வரூபேண வியவஸ்திதிகி. இது 2வது ஸ்கந்தம் கடைசியில் சொன்ன லட்சணம். மீதி அந்ய ரூபங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னுடைய நிஜஸ்வரூபமாக இருக்கக்கூடிய ஆத்மாவில் நிலைச்சு நிற்கிறதான் முக்தி. அதை உத்தவருக்கு பகவான் உபதேசம் பண்ணுறபோது ஏகாதச ஸ்கந்தத்தில் முக்தியுடைய ஸ்வரூபத்தை காட்டினார். ஆசிரயம், ஆசிரயம்னா பகவான் ஒருத்தந்தான் கதி, எல்லாம் அவன்கிட்ட போய் அர்ப்பணமாகி அவன்கிட்டயே ஒன்றி போயிடுறது. முதல்ல சொன்ன 9 லட்சணங்களும் இந்த 10வது லட்சணமாக இருக்கக்கூடிய ஆசிரயமாக இருக்கக்கூடிய பகவானை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் தசமஸ்ய விசுத்தியர்த்தம் நவானாம் இக லட்சணம். 10வது லட்சணமாக இருக்கக்கூடிய ஆசிரயத்தை அடையணும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் முதல்ல சொன்ன சர்க்கம் விசர்க்கம் ஸ்தானம் போஷணம் ஊதி மன்வந்தர ஈசானுகதா நிரோதகா முக்திகி. இந்த 9 லட்சணங்களும் 10வது லட்சணத்தை கொண்டு விடுறதுக்காக அந்த ஆசிரியத்தை 12வது ஸ்கந்தத்தில் எடுத்து காட்டினாள். பகவான் தான் ஆசிரியம், பகவான்கிட்ட போய் சேர்ந்து விட்டாள் பரீட்சித்து. மார்க்கண்டேயருடைய சரித்திரத்துலேயும் பகவான்கிட்ட போய் அப்படியே உள்ளே போயிட்டு பகவானுடைய ஸ்வரூபத்தை பிரத்யட்சமாக பார்த்து அந்த பகவானுடைய பிரளய காலத்தில் இருக்கக்கூடிய ரூபத்துக்குள்ளே உள்ளே போயிட்டு வெளியில் வந்தாரோனோ பகவான் தான் நமக்கு ஆசிரியம்னு எடுத்து காட்டினாள் 12வது ஸ்கந்தத்தில். இப்படி 10 லட்சணங்கள் கொண்ட பாகவதத்தை பகவான் சங்கேபமாக 4 ஸ்லோகங்களில் பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணார். இதை நீ கேட்ட கேள்விகள் இருக்கே விஸ்தாரமாக 26 ஸ்லோகங்கள்ட கேள்வி கேட்டாரோட பரீட்சித்து பகவான் எப்படி சிருஷ்டி பண்ணார், பிரம்மா எப்படி சிருஷ்டி பண்ணார், எப்படி மனுக்கள் எல்லாம் ஆட்சி புரிந்தார்கள், அவ காலத்தில் என்னென்ன லீலைகள் நடந்தது, என்னென்ன அவதாரங்கள் ஏற்பட்டது, பாகவதோத்தமர்களுக்கெல்லாம் பகவான் எப்படி அனுகிரகம் பண்ணார். அதாவது பாகவதம் என்ற பதத்துக்கு பகவானை பற்றி பேசக்கூடியதுன்னு ஒரு அர்த்தம், பகவதகா இதம் பாகவதம், பாகவதானாம் இதம் பாகவதம்னு அப்படி அர்த்தம் பண்ணலாம். பாகவதோத்தமனுடைய சரித்திரத்தையும் பேசக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் விஸ்தாரமாக சொல்லணும்னு கேட்டாலும்னு பரீட்சித்து இதை தான் மைத்திரியர் விதுரதுக்கு எடுத்து சொன்னார், அதை நான் உனக்கு எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு பிரம்மனிஷ்டாள் சொன்னாள். மைத்திரியரை போய் எங்கே சந்தித்தார் விதுரர், அவர் ஏன் பந்துக்கடைகள்லாம் விட்டுவிட்டு ஒரு யாத்திரை கிளம்பி போகணும், அதே மாதிரி திரும்பி என்னமா திரும்பி வந்தார், ஊருக்கு எப்படி திரும்பி வந்தார். புரூகீனஸ்ததிதம் சௌமிய விதுரஸ்ய விசேஷ்டிதம் பந்துத்யாக நிமித்தஞ்ச ததைவாகதவான் புனா அப்படின்னு பரீட்சித்து பிரார்த்திச்சார். இந்த சரித்திரத்தை சொல்ல வேண்டும் அப்படின்னு பிரார்த்திச்சார். இதெல்லாம் சூதர் சௌனகாதிகளுக்கு சொல்லிட்டு காரணம் சௌனகர் பிரார்த்திக்கிறார் சூத்தரை பார்த்து. மேலே 3வது ஸ்கந்தம் முழுக்க பகவானுடைய பல சரித்திரங்கள் சொல்ல போகிறார். அதில் 3வது ஸ்கந்தத்தில் பெரும்பாலான பாகம் மைத்திரிய விதுர சம்வாதமாக விதுர மைத்திரிய சம்வாதமாக அமைஞ்சிருக்கு. பகவான் பாண்டவர்களுக்காக அஸ்தினாபுரத்துக்கு தூது போனார். இங்கே எல்லாரும் காத்திருந்துருக்கா அவாவா கிரகத்தில் பகவானை வரவேற்கணும்னு. சுவாமி என்ன பண்ணாலாம் நடுத்தெருவில் அப்படி ராஜவீதியில் போகிறபோது 2 பக்கத்துலேயும் வீரர்கள்லாம் கூடியிருக்க ஒவ்வொரு கிரகமாக பார்த்து இது யாருடைய கிரகம்னு கேட்பாள். அதில் என்ன சுவாரஸ்யம்னா அது யாருடைய கிரகமோ அவளை பார்த்து கேட்பாள். பீஷ்மருடைய கிரகம் வரும்போது பீஷ்மரை பார்த்து கேட்பாள், துரோணருடைய கிரகத்தை சுட்டி காட்டி துரோணரை பார்த்து கேட்பாள். எல்லாம் என்னுடைய கிரகம் என்னுடைய கிரகம்னாலாம். இங்கே துரியோதனுடைய மாளிகைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு பர்ணசாலை ஆட்டமாக கீர்த்த கொட்டகை போட்ட ஒரு ஆசிரமம் மாதிரி ஒன்று இருக்குது. அதை யாரையும் பார்த்து பிரத்யேகமாக கேட்காமல் பொதுவாக இது யாரோடதுன்னு கேட்டாலாம் விதுரர் எங்கேயோ ஒரு கோடியில் இருக்க உள்ளூர ஒரு வருத்தம், நாம் தாசிய கிருபத்தில் வந்து பிறந்துட்டோமே, பிரம்மகுதத்துலேயோ ராஜகுதத்துலேயோ வந்து பிறந்திருந்த பகவானை கைதாக்க கொடுத்து அழிச்சுட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு கண்ணால் கண்ணீர் பிரிக்கின்றி எங்கேயோ ஒதுங்கி இருக்க அங்கேருந்து இது யாருடைய கிரகம்னு கேட்ட உடனே விதுரர் ஓடி வந்து என் கோபாலனுடைய கிரகம்னாலாம்.
ஆகா எங்கள் அப்பா அம்மா நான் என்றைக்கோ ஒரு நாளைக்கு அஸ்தினாபுரம் வந்தால் சௌரியமாக தங்கிறதுக்கு எனக்கு ஒரு வீடு வாங்கி வச்சுருக்காளான்னு சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய துரியோதனுடைய மாளிகையில் பெரிய விருந்தெல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்காள். பகவானுக்காக வரவேற்புக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காள். அது எல்லாத்தையும் உதவி எறிஞ்சுட்டு விதுருடைய கிரகத்தில் பிரவேசம் பண்ணிவிட்டாள். பௌரவேந்திர கிரகம் கித்வா பிரபிவேஷ ஆத்மசாத்கிருதம் பௌரவேந்திர கிரகம் கித்வா பிரபிவேஷ ஆத்மசாத்கிருதம். அப்படி எந்த விதுருடைய கிரகத்தில் பகவான் எல்லாரையும் விட்டுட்டு அவருடைய கிரகத்தில் மாத்திரம் பிரவேசம் பண்ணாளோ அப்பேற்பட்ட விதுரர் பந்துக்களையெல்லாம் விட்டுட்டு யாத்திரையாக கிளம்ப வேண்டிய காரணம் என்னன்னு மேலே சொல்கிறேன். விதுரர் தன்னுடைய அண்ணாமான திருராஷ்டருக்கு உபதேசம் பண்ண போகிறார். இதை கேட்டார் சௌனகர் சூதரை பார்த்து கேட்குற பொழுது குத்ர க்ஷத்ரோ குத்ர க்ஷத்ரா க்ஷத்ரா சத்துகு பகவதா மைஹித்ரேயேனா சசங்கமா கதா வா சகசம்வாதா ஏஹே தத்வர்ணயன பிரபோ குத்ர க்ஷத்துகு பகவதா மைத்ரேயேனா சசங்கமா கதா வா சகசம்வாதா ஏதத்வர்ணயனப்பிரபோ மைத்ரேயரை போய் எங்கே சந்தித்தாள், என்ன சம்வாதம் பண்ணாள், இதை சொல்லணும்னு கேட்ட பொழுது மேல கட்டியாக சொல்கிறாள். விதுரர் தன் அண்ணாவான் திருராஷ்டனுக்கு எடுத்து சத்புத்தி சொன்னார். பகவான் சர்வேஸ்வரன் பிரகாசிக்கிறாள் துவாரகாநாதனாக. உலகத்தில் இருக்கக்கூடிய ராஜாக்கள் எல்லாம் வந்து பகவானை போய் ஆராதிச்சுருக்காள். பாண்டவர்களுக்கு உறுதுணையாக இருக்கலாம், அந்த பிரபுவோட விரோதம் வேண்டாம், நீங்கள் போய் மைத்ரி பாவத்தோட நட்போட அவனோட பழகணும். பார்த்தான் ஸ்துதேவா பகவான் முகுந்தா கிரகீதவான் சக்ஷிதி தேவதேவா ஆஹஸ்தே ஸ்வபுர்யாம் யது தேவதேவா விநிர்ஜிதாசேஷநிருதேவதேவா. இந்த தேவசப்தத்தை எத்தனை முறை உபயோகப்படுத்த முடியுமோ அப்படி உபயோகப்படுத்திருக்காள். இந்த ஸ்லோகத்தில் விதுரர் எடுத்து சொன்ன நீதிகள்லாம் இன்னைக்கு மந்திரிகளெல்லாம் ரொம்ப கொண்டாடுவாளாம். என் மந்திரினகா வைதுரிகம் வதந்தி. அதோடு கூட பகவான்கிட்ட நட்பு பாராட்டணும். இந்த குலத்துக்கு கோடாரிக்காம்பா ஒரே ஒரு புள்ள பிறந்திருக்கான் துரியோதனம். இவன் ஒத்தனை தியாகம் பண்ணோம், இந்த உலகம் முழுக்க நன்னா இருக்கணும், குலம் நன்னா இருக்கணும்னா தேஜ ஆசு அசைவம் குல கௌஷல. ஏ ஒரு குடும்பம் நன்னா இருக்கணும்னா ஒத்தனை தியாகம் பண்ணி கருங்காலியா இருக்கக்கூடிய ஒத்தனை தியாகம் பண்ணி தான் ஒரு குடும்பம் நன்னா இருக்க முடியும்னா ஒத்தனை தியாகம் பண்ணோம். ஒரு குடும்பத்தையே தியாகம் பண்ணால்தான் ஒரு கிராமத்தை ரட்சிக்க முடியும்னா கிராமத்துடைய க்ஷேமத்தை உத்தேசம் பண்ணி ஒரு ஒரு குடும்பத்தை தியாகம் பண்ண தயாராக இருக்கணும். கிராமத்தையே தியாகம் பண்ணால்தான் ஒரு ராஷ்டிரத்தை ரட்சிக்க முடியும்னா ஒரு ராஷ்டிரத்தை ரட்சிப்பதற்காக ஒரு கிராமத்தை விட்டு கொடுத்துடணும். ஆத்மாவை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவன் அவன் உலகத்தை முழுக்க தியாகம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும். இது ரெண்டு மூணு இடங்களில் பாரதத்தில் வர்றது. தியஜேதேகம் குலஸ்யார்த்தே கிராமஸ்யார்த்தே குலம் தியஜேது கிராமம் ஜனபதஸ்யார்த்தே ஆத்மார்த்தே பிருத்திவீம் தியஜேது. அதனால் இந்த துரியோதனை தியாகம் பண்ணும்போது அண்ணாவுக்கு எடுத்து சொன்னாள். அண்ணா புத்தியில் அது ஏறலை. புத்திர பாஷம் ஒரேடியாக கண்ணை மறைக்கிறது. நாம் இனிமே சொல்லி பிரயோஜனம் இல்லை, நம்முடைய புத்திமதிகள்லாம் ஏறலை, புத்தியில் ஏறலை. அதனால் இனிமேல் நாம் இங்கே இருந்தோம்னா இவன் பண்ணக்கூடிய அந்நியாயத்துக்கு நாமும் உடந்தையாக போயிடுவோம்னு சொல்லி அவர் மாட்டில் அஸ்தினாபுரத்துலேருந்து கிளம்பி யாத்திரையாக கிளம்பி விட்டார். யாத்திரை அவதூத சரிய தன்னுடைய நெருங்கிற பந்துக்கள் பார்த்தா கூட இவர் தான் விதுரர்னு கண்டுபிடிக்க முடியாதான். அந்த மாதிரி விரதானி சேரே ஹரிதோஷனா நீ பகவானுக்கு ரொம்ப திருப்தியை கொடுக்கக்கூடிய விரதங்களை சஞ்சாரம் பண்ணிட்டு அனுஷ்டானம் பண்ணிருக்காள். விரதங்களை அனுஷ்டானம் பண்ணி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காள். அலக்ஷிதஸ்வைகி அவதூத வேஷா விரதானி சேரே ஹரிதோஷனா நீ இத்தம் விரஜன்னு பாரதமேவ வருஷம் காலே நயாவத் கதவான் பிரபாசம் தாவத் சசாச க்ஷிதிமேக சக்ராம் ஏகாத பத்ராம் அஜிதேன பார்த்தா. அவர் ரொம்ப நாள் ஆச்சா பிரபாச தீர்த்தத்தில் போய் சேரத்துக்கு. பிரபாச தீர்த்தங்கிறது சௌராஷ்டிரம் பக்கத்தில் இருக்கக்கூடியது. அந்த பாரத வருஷத்துக்குள்ளேயே யாத்திரை பண்ண தர்மராஜாவுடைய
அவதாரமோனோ. அதனால பாரத வருஷம் கர்ம பூமியை அதை தாண்டி போல இத்தம் பிரஜம் பாரதமேவ வருஷம், பாரதமேவ வருஷம்ல அதுக்குள்ள கன்ஃபைன் பண்ணி விட்டார். இவர் பிரபாசத்தில் போய் சேர்ந்து மட்டும் பகவானை தனக்கு பெரிய ஒரு ரட்சையா வச்சிருந்து தர்மபுத்திர ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கார். தாவத் சசா சக்ஷிதி மேக சக்கராம் ஏகாத புத்திராம் அஜிதேன பார்த்தா. அப்படி யாத்திரை பண்ணிட்டு வரும்பொழுது ரிஷிகளும் தேவர்களும் ஆராதிச்ச கோவில்களையெல்லாம் தரிசனம் பண்ண, பகவானுடைய ஆயுதங்கள்ல முக்கியமாக இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்துடைய சின்னத்தால அலங்காரம் செய்யப்பட்ட கோவிலில் தரிசனம் பண்ணுற போது கிருஷ்ணனுடைய ஸ்மரணம் பார்த்த மாத்திரத்தில் வருமா? அப்பேற்பட்ட ஆலயங்களில் அந்யானிஜேக த்விஜதேவ தேவைஹி கிருதானி நானாயதனானி விஷ்ணோகோ பிரத்யங்க முக்கியங்கித மந்திராணிஹி எத் தர்சனாத் கிருஷ்ண மனுஸ்மரந்தி. அப்படி தரிசனம் பண்ணி வரும்பொழுது யமுனக்கரையில் வந்தால் யமுனையில் போய் ஸ்நானம் பண்ணாள். அங்கே உத்தவர் தற்செயலாக வந்து சேர்ந்தார். பகவானுடைய சங்கல்பத்தால் உத்தவர் அங்கே வந்து சந்திக்கிறார் விதுரரை. உத்தவரை பார்த்த உடனே பரம சந்தோஷப்பட்டு பகவானுக்கு எத்தனை வருஷம் கூடவே அந்தரங்க சகாவாக இருந்திருக்க, கிருஷ்ணஸ்ய பரம சகா அப்படி இருக்கக்கூடிய உத்தவரை வாரி அணைச்சிருந்தாராம். ச வாசுதேவானுச்சரம் மகாந்தம் பிருகஸ்பதே பிராக்தனயம் பிரதீதம் ஆதிங்கபத்ரம் பிரணயேன ஆதிங்ககானம் பிரணயேன பத்ரம் ஸ்வாஹநாம பிருச்சது குஷலம் பிரஜானாம். பகவானுடைய சகாங்கிறதுனால அதான் முதல் காரணம். பிருகஸ்பதியுடைய சிஷ்யனாம், பிராக்தனயம் பிராக் சிஷ்யம்னு அர்த்தம் பண்ணாள். பிராக்தனயம்னு ஒரு பாட்டம், பிராப்தனயம்னு ஒரு பாட்டம். அதாவது நயசாஸ்திரத்தெல்லாம் நீதி சாஸ்திரத்தை பிருகஸ்பதி இடத்துலேருந்து கிரகிச்சவர் இவர். அப்பேற்பட்ட உத்தவரை போய் வாரி அணைத்து கொண்டு கண்ணால் கண்ணீர் பெருக்கி தன்னுடைய பந்துக்களை பற்றி எல்லாம் பகவானை பற்றி எல்லாம் குஷலம் கேட்கிறாள். ஆதிங்ககாடம் பிரணயே நபத்ரம் ஸ்வாஹநாம பிருச்சத் குஷலம் பிரஜானாம் அபி அபி குருணாம் பரமசுகன்னா பாஹமஸ்தாஸ்தே சுகமங்கசௌரிஹி யோ வை ஸ்வசூணாம் பிதிருவத் ததாதி வரான் வதான்யா வரதர்ப்பணேன. பகவான் சர்வேஸ்வரன் தன்னுடைய சகோதரிகளுக்கெல்லாம் நிறைய சீரெல்லாம் செய்யக்கூடியவாளாம். தகப்பனாக இருந்தால் ஒரு பொண்ணுக்கு எப்படி பார்த்து பார்த்து செய்வரோ அந்த மாதிரி கூட பிறந்தவாளுக்கு செய்யக்கூடியவராச்சே. அந்த பிரபு சூரசேன மகாராஜாவுடைய புத்திரனாக அவதாரம் பண்ண பிரபு கிருஷ்ணன் இப்படி இருக்காள், பலராமன் இப்படி இருக்காள். சாத்யகி அர்ஜுனன்டேந்து வில்வித்தியோட ரகசியத்தை முழுக்க கிரகிச்சேன்றாச்சே. எப்பால் குணாது லப்தனு ரகசியா அக்ரூரர் இப்படி இருக்கார். பகவானுடைய பாததூடி கலந்திருக்கக்கூடிய மண்ணை அந்த பிருந்தாவனத்தில் பார்த்த உடனே கீழே ரத்தத்திலேருந்து குதிச்சு சயன பிரதட்சிணம் பண்ண பிரபுவாச்சே. எக் கிருஷ்ண பாதாங்கித பாத பாம் சுஷு அச்சேஷ்டத பிரேம விபின்ன தைரியா தஸ்ய பிரபன்னா கிலலோகபானாம். எந்த பகவானுடைய சரணத்தில் போய் நமஸ்காரம் பண்ணா அவர்களையெல்லாம் ரட்சிக்கணுங்கிறதுக்காகவே பிறப்பில்லாத பிரபு எது வம்சத்தில் வந்து அவதாரம் பண்ணாலோ அப்பேற்பட்ட பிரபுவுடைய புண்ணிய சரித்திரங்களையெல்லாம் நீங்கள் எடுத்து கீர்த்தனம் பண்ணி சொல்லணும். தஸ்ய பிரபன்னா கிலலோகபானாம் அவஸ்திதானாம் அனுஷாசனே ஸ்வேகே அர்த்தாய ஜாஹகஸ்ய யதுஷ்வஜஸ்ய வாஹர்த்தாம் சகே கீர்த்தய தீர்த்த கீர்த்தேகே. இந்த தீர்த்த கீர்த்திகிங்கிற பதத்துக்கு சீதர ஆச்சரியமா, சம்சார தாரிணி கீர்த்திகி எஸ்ய சகா தீர்த்த கீர்த்திகின்னு அர்த்தம் பண்ண. சம்சாரமாக இருக்கக்கூடிய பெரிய சமுத்திரத்தை கடப்பதற்கு எந்த பகவானுடைய கதையானது காரணமாக இருக்குமோ அப்பேற்பட்ட தீர்த்த கீர்த்தியாக இருக்கக்கூடிய பகவானுடைய கதை எடுத்து சொல்லணும்னு பிரார்த்திச்சா. மூணாவது ஸ்கந்தத்தில் முதல் அத்தியாயத்தில் கிட்டத்தட்ட பேர் பாதி இந்த விதுரர் உத்தவரை பார்த்து கேட்கக்கூடிய குசலம் கேட்கக்கூடிய கேள்விகளாக இருக்கு. இப்படி கேட்ட உடனே வாயில வார்த்தையே வரலையாம் உத்தவருக்கு, கொஞ்ச நாள் பேச்சே வரல. இதி பாகவத பிருஷ்டா
क्षत्रा वाहार्तां प्रियाश्रयां प्रतिवक्तुं न चोत्सेह औहुत्कण्ठ्यात् स्मारितेश्वरः यः पञ्चः यनुमात्रा प्राह तदाशाय याचितः तन्नैच्छत् रचयन्यस्य सपर्यां बाललीलया सकथं सेवया तस्य कालेन जरसङ्गतः पृष्टो वार्तां प्रतिब्रूयात् भर्तुः पादौ अनुस्मरन् என்னமா வாயில வார்த்தை வருந்தாள். உத்தவர் ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கிறதுலேருந்து கிருஷ்ணபக்தி பண்ணவர். பிருகஸ்பதி உடைய சிஷ்ய பிருகஸ்பதி போய் சாஸ்திரங்கள்லாம் வாசிக்கிறதுக்கு முன்னாடியே ரக்தகதமாக பகவானுடைய பக்தி இருக்கு. உத்தவருக்கு 5 வயசு இருக்கும். ஒரு நாளைக்கு காற்றார 5 மணிக்கு எழுந்திருந்தால் உத்தவருடைய தாயார் எழுந்திருந்து பார்த்தா பக்கத்தில் படுத்துட்டு இருக்கக்கூடிய குழந்தையை காணும். 5 வயசு குழந்தை ராவோட ராவா அம்மாவை விட்டுவிட்டு எங்கே போகும்னு தெரியலையே. வீடு முழுக்க தேடி பார்த்துட்டால் குழந்தையை காணறதுக்கு இல்லை. மேலாத்தில் கீழாத்தில் எழுத்தாத்தில் தெருவு முழுக்க விசாரிச்சாச்சு. எங்கேயும் குழந்தை இல்லை. 8:00 2-3 மணி நேரம் ஓடி போயிடுத்து. எத்தனை ஆயி ஸ்நானம் பண்ணாமல் இருக்கிறதுன்னு சொல்லி ஸ்நானத்தை பண்ணி கொல்லையில் ஒரு துளசி மாடம் இந்த துளசி தேவியை பிரதட்சிணம் பண்ணி அம்மா என் குழந்தைய சீக்கிரமாக நீங்களா எனக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு பிரார்த்திச்சு. இப்படி கிழக்கு பக்கத்தில் திரும்பி பார்த்தா கீழண்ட கொடியில் ஒரு பாரிஜாத விருட்சம். அந்த விருட்சத்துக்கு அடியில் உட்கார்ந்து இருக்காள். பத்மாசனம் போட்டுண்டு 5 வயசு குழந்தை பால்வடியக்குரியவும் எதிர்த்தாப்பில் மண்ணால் ஒரு கிருஷ்ண விக்கிரகத்தை பிடிச்சு வச்சுண்டு பாரிஜாத புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணியிருக்காளாம். கண்ணால் கண்ணீர் இருக்கிறாள். சரீரத்தில் ரோமாஞ்சம் ஏற்பட்டிருக்கு. நான் தழுத்தழுத்து போது நாமாவடியை சொல்கிற போது ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ கமலாநாதாய நமஹ வாசுதேவாய நமஹ சனாதனாய நமஹ வசுதேவாத்மஜாய நமஹ புண்ணியாய நமஹ லீலாமானுஷ விக்கிரஹாய நமஹ ஸ்ரீவத்சகௌஸ்துபதராய நமஹ யசோதாவத்சலாய நமஹ ஹரே நமஹ சதுர்புஜார்த்த சக்ராசிகதா சங்காத்யுதாயுதாய நமஹ தேவகீநந்தனாய நமஹ ஸ்ரீசாய நமஹ நந்தகோபப்ரியாத்மஜாய நமஹ யமுனா வேகசம்ஹாரிணே நமஹ வரபத்ரப்ரியானுஜாய நமஹ பூதனா ஜீவிதஹராய நமஹ சகடாசுரபஞ்சனாய நமஹ நந்தவ்ரஜனானந்தினே நமஹ சச்சிதானந்த விக்கிரஹாய நமஹ நவநீத விதிப்தாங்காய நமஹ நவநீத நமாகாராய நமஹ இப்படி பகவன் நாமாவை சுத்தி சுத்தி அர்ச்சனை பண்ணிருக்காள். கண்ணால் தாரதாரியாக கண்ணீர் இருக்கிறது. தாயாருக்கு ஒரே ஒரு கவலை தான். நேற்றுக்கு ராத்திரி 8 மணிக்கு இத்தனை மோர்ஜனை சாப்பிட்டு படுத்துட்ட குழந்தை காலத்தால 8 மணி அடுத்தே 12 மணி நேரம் அடுத்தே குழந்தைக்கு பசிக்குமே அப்படின்னு ஓடி போய் குழந்தை வா உடனே உனக்கு ஒரு பாதையாவது காய்ச்சி கொடுக்குறேன் ஒரு 1/2 மணி நேரத்தில் சாத்த வடித்து மோர்ஞ்சாரமாவது போட்டு விடுறேன் அப்படின்னு போய் கெஞ்சினாலாம். ஒன்றும் அதிகாரமாக சொல்ல யாச்சிதகாங்கிற சில சமயத்தில் காற்றாலும் நல்லா பலமாக சாப்பிட்டுட்டா மத்தியானம் கொஞ்சம் மந்தமாக இருக்கலாம். வயது பசி எடுக்காமல் இருக்கலாம். இது வந்து ஃபஸ்ட் மீர் அதிரே பிராதராசாய யாச்சிதா தன்னைச்சது ரச்சையன் எஸ் ஏஹே சில குழந்தைகள் ராங்கி பண்ணிக்கும் சின்ன வயசில் கூட. அந்த மாதிரி வெடிக்கு வேஷம் போடக்கூடிய பிகு பண்ணிக்கக்கூடிய கேசோ நாள் அப்படி இல்லை. இது மனசுலேயே ஆசை இல்லையான் சாப்பிடணும்னு வயசாக எடுத்துனாக்க பசி மந்தமாக போயிடலாம். சாதம் இறங்காமல் இருக்கலாம். இது 5 வயசு குழந்தை பசி தாங்கக்கூடிய வயசு இல்லையே. எப்பஞ்சகானு மாத்ரா பிராத்தராசாயாச்சிதா தன்னைச்சது ரச்சயன் எஸ் ஏ சபர்யாம் பாலலீலையா சகதம் சேவையா தஸ்ய காலேன ஜரசங்கதா புஷ்டோ வார்த்தாம் பிரதிப்ரூயாது பர்த்துப்பாதவு அனுஸ்மரன். 5 வயசு குழந்தையாக இருக்கிறோதே அம்மா வந்து பக்கத்தை நிற்கிறது தெரியல. தான் சாப்பிட்டு 12 மணி நேரம் ஆயிடுத்து பசிக்குங்கிற ஸ்மரணம் இல்லை. பகவான்கிட்ட விளையாட்டுத்தனமாக பூஜை பண்ணக்கூடிய சமயத்தில் இப்படி ஒரு லயம் ஏற்பட்டு விட்டேன். இன்னும் பிரகஸ்பதி இடத்துல போய் சாஸ்திரங்கள் தான் வாசிக்கலை. பகவான் நிர்குணமாக இருக்கானா சகுணமாக இருக்கானா சாகாரமாக இருக்கானா நிராகாரமாக இருக்கானா உருவத்தோடு இருக்கானா அருவமாக இருக்கானா ஒன்றும் தெரியாது. அந்த குழந்தைக்கு இயற்கையாக பகவான்கிட்ட ஏற்பட்ட பக்தியிலேயே உலகம் மறந்து போயிடுத்தே. அந்த பகவான்கிட்ட இப்படி ஒரு சின்ன வயசுலேயே ஒரு பக்தி ஏற்பட்ட அந்த மகானுபாவர் பின்னாடி பிரகஸ்பதி இடத்துல போய் சில சாஸ்திரங்களையும் கிரகிச்சு பகவான்கிட்ட நிழலாட்டமாக கூடவே பல வருஷங்கள் இருந்து அந்த பகவானுடைய சாங்கித்யத்தையும் அனுகிரகத்தையும் ஒவ்வொரு க்ஷணமும் அனுகிரகமாக அனுபவிச்ச அந்த மகா பகவான் வைகுண்டம் கிளம்பி போயிட்டாள். கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி நீ பத்ரிகாசிரமம் கிளம்பி போன்னு உத்தரவு பண்ணிருக்காள். உத்தவருக்கு
அதுக்கு முன்னாடி ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காள், விதுரரை சந்தித்து அவர்கிட்ட ஒரு விஷயத்தை தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்கார். இப்போ இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த பிரபு எப்படி இருக்கார்னு கேட்டால் என்னமா வாயில் வார்த்தை வருந்தாள், சகதம் சேவயாதஸ்ய காஹதேன ஜரசங்கதா. இந்த வார்த்தைகளுக்கு நேர் அர்த்தம் சொல்லணும்னா, இ ஹஸ் க்ரோன் ஓல்ட் இன் தி சர்வீஸ் ஆஃப் த லார்ட். சகதம் சேவயாதஸ்ய காஹலேன ஜரசங்கதா பிருஷ்டோ வார்த்தாம் பிரதிப்ரூயாது பர்த்து பாதவு அனுஸ்மரன். பிரபுவுடைய சரணத்தை தியானம் பண்ணிண்டு பத்து நிமிஷம் வாயில வார்த்தை பண்ணலாம், தொண்டை அப்படியே அடைச்சு போயிடுதாம். சனகைஹி பகவல் லோகாத்து நிலோகம் புனராகதா. ரொம்ப நாய் பகவானுடைய ஸ்மரணத்திலே இருந்தவர் சமப்பட்டு மனுஷ லோகத்துக்கு இறங்கி வந்தாராம். விமிர்ஜ்ய நேத்திரே விதுரம் பிரத்யாக உத்தவ உஸ்மயன்னு கண்ணு இருக்கக்கூடிய கண்ணீரை தொடச்சுண்டு விதுரரை பார்த்து சொன்னாள், உலகம் முழுக்க ரொம்ப ஏமாந்து போயிடுச்சு, அதில் ரொம்ப ஏமாந்து போகிறோமா, ரொம்ப துர்பாகியத்தை தௌர்பாகியசாலிகளாக இருக்கக்கூடியவா யாதவர்கள் தான். துர்பகோபதலோகோயம் எதவோ நிதராமபி ஏ சம்பசந்தோ ந விதுகு ஹரிமீனாயிவோடுபம். கங்கையில மீன் நீஞ்சு போயின்னு இருக்கு. அன்னைக்கு பௌர்ணமி, பூர்ண சந்திரன் பிரகாசிக்கிறார் ஆகாசத்தில். பௌர்ணமி அன்னைக்கு சந்திரமண்டலத்தில் அம்பாவை தியானம் பண்ணிட்டு லலிதா சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணுறது வழக்கம். இன்னைக்கு நம்ம காமகோட்டி பீடத்தில் பெரியவா பண்ணக்கூடிய பௌர்ணமி பூஜையை பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி பூஜை முடிஞ்சப்புறம் அப்படி சந்திரமண்டலத்தை தரிசனம் பண்ணிட்டு லலிதா சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணுவாள். அந்த மாதிரி அம்பாள் தியானம் பண்ண சொல்லியிருக்காள். சந்திரமண்டல மத்தியகா அப்படின்னு ஒரு நாமம் இருக்கு லலிதா சஹஸ்ரநாமத்தில். சாரு ரூபா சாருஹாசா சாரு சந்திர கலாதரா அப்படின்னு மேற்கொண்டு நாமாக்கள் தான் போகிறது. மனு வித்யா சந்திர வித்யா சந்திரமண்டல மத்தியகா. அப்பேற்பட்ட அம்பாளை தியானம் பண்ண வேண்டிய சுரூபம், தியானம் பண்ண வேண்டிய ஸ்தானம் சந்திரன்னு சாதுக்களுக்கு தெரியும், ஸ்ரீவித்யா உபாசகாளுக்கு தெரியும், கங்கையில நீஞ்சக்கூடிய மீனுக்கு தெரியுமா? அந்த மாதிரி கிருஷ்ண சந்திரனை தெரிஞ்சிக்காம போயிடுத்து உலகம் முழுக்க. துர்பகோபதலோகோ எம் யதவோ நிதராமபி ஏ சம்வசந்தோ ந விதுகு ஹரிம் மீனா இவோடு பங்கு. நான் என்ன சொல்வேன், எந்த பிரபு ஒவ்வொரு கெட்டத்திலையும் பல பேருக்கு பரமானுகிரகத்தை பண்ணாலோ, ஒரு விஷங்கள் அந்த பால் கொடுக்கறதுக்காக வந்த பூத்தனைக்கு முதற்கொண்டு தாயாருடைய வேஷத்தை தரிச்சாருங்கிற ஒரே காரணத்துக்காக எந்த பிரபு தாயாருக்கு உரிய சகுதியை கொடுத்தாலோ, ஒரு மர வண்டியில் உள்ள புகுந்துன்ற சகடாசுரனுக்கு, ஒரு புயல் காத்து ரூபத்தில் வந்த திருநாவர்த்தனுக்கு, ஒரு கொக்கு ரூபத்தில் வந்த பகாசுரனுக்கு, கண்ணுக்குட்டி ரூபத்தில் வந்த வத்சாசுரனுக்கு, ஒரு கடுமையான பாம்பு ரூபத்தில் மலப்பாம்பு ரூபத்தில் வந்த அகாசுரனுக்கு, நூறு தலைகளோடு இருக்கக்கூடிய காளியனுக்கு, அதே மாதிரி இன்னும் பல பேருக்கு கம்சனுக்கு, துஷ்டர்களுக்கெல்லாம் எந்த பிரபு சந்ததியை கொடுத்தானோ, எந்த பிரபு பற்பல லீலைகளையெல்லாம் செய்தானோ, சாந்திபிரி மகர்ஷி ஒரே ஒரு முறை சொன்ன அத்தனை வித்தியைகளையும் 64 நாட்களில் 64 அருங்கடைகளையும் இந்த பிரபு கிரகித்து கொண்டானோ, எந்த பிரபு பிற்காலத்தில் ஒரே முகூர்த்தத்தில் 16,100 பத்னிகளையும் விவாகம் செய்து கொண்டாலும் யோகசக்தியால், அப்பேற்பட்ட பிரபு நமக்கு நம்ம குடும்பத்துக்கே உயிர் நாடியாக இருக்கக்கூடிய பிரபு, பாண்டவர்களுக்கெல்லாம் உயிர் நாடியாக இருக்கக்கூடிய பிரபு, அந்த பிரபு பூலோகத்தை விட்டுட்டு வைகுண்டம் கிளம்பி போயிட்டால், அகோபகீயம் ஸ்தனகால கூட்டம் ஜிகாம்சயாபா அபாயகதா அபி அசாத்வி லேபே கதிம் தாத்ருச்சிதாம் ததோன்யம் கம்வாதையாடும் சரணம் ரஜேமா. இனிமே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ தான் காப்பாற்றணும்னு கஷ்டம் வரக்கூடிய சமயத்தில் போய் விழத்துக்கு ஒரு சரணாரவிந்தம் இந்தியே, கம்வாதையாடும் சரணம் ரஜேமா. யார் காலில் போய் இனிமேல் விழறது? அந்த பிரபு வைகுண்டம் கலந்து போயிட்டாள். இந்த பாவம் 1994 ஜனவரி மாதம் 8 2:58 மேலே கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு ஏற்பட்டது. அது மட்டும் ஒரு தெய்வம், பேசக்கூடிய தெய்வம் ஒன்று இருந்தது. என் குலதெய்வம் என்னன்னு தெரியலேன்னா, உன் குலதெய்வம் இதுதான்னு தீர்மானமாக சொல்கிறதுக்கு ஒரு ஒரு வாய்ஸ் ஆஃப் டிவினிட்டி ஒன்று இருந்தது. ஆனால் குடும்பத்தில் கஷ்டமாக இருக்குது, கவலைப்படாதே, எல்லாம் சரியாக போயிடும்னு
அனுகிரகம் பண்ணால் திரும்பி வரது கூட சரியாக போயிடும், குடும்பத்துக்கு வந்து சேரத்துக்குள்ள கிரகத்துக்கு வந்து சேரத்துக்குள்ள சரியாக போயிடும். அந்த மாதிரி அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு தெய்வம் ஒன்று இருந்தது. அந்த தெய்வம் மௌனமாக போயிடுச்சு, இனிமேல் யார் காலில் போய் விழருது? அகோபகீயம் ஸ்தனகால கூட்டம் ஜிகாம்சயா பாயதப்யசாத்வி லேஹவேகத்தின் தாத்ருச்சிதாம் தத்தோன்யம் கம்வாதையாடும் சரணம் பிரஜே மகா சாந்தீபனேகே சகத் புரோக்தம் பிரம்மாதித்ய சவிஸ்தரம் தஸ்மீ பிராதாத் வரம் புத்திரம் மிருதம் பஞ்சஜனோதராத். இப்படியெல்லாம் பகவானை பற்றி நினைச்சு புலம்பினாள் உத்தவர். அப்படி பிரபு கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி, வைகுண்டம் கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பொறுப்பை உத்தவர்கிட்ட கொடுத்துருக்கார். பகவான் இருக்கக்கூடிய இடத்துல தஸ்மின் மகாபாகவதா துவைஹி பாயன சுகத் சகா, சாட்சாத் வியாசாச்சாரியாருக்கு சகாபாக சுகிருத்தா இருக்கக்கூடிய மைத்திரேயர் அங்கே லோகா அனுச்சரன் சித்தகா அசசாத எதிர்ச்சையா. பகவான் இருக்கக்கூடிய இடத்துக்கு மைத்திரேயர் வந்து சேர்ந்தாராம். மைத்திரேயருக்கு பராசரர் தான் குரு. அந்த பராசரனுடைய புள்ள குருபுத்திராள் கிட்டத்தட்ட ஒரு வயசாக இருப்பா போல் இருக்கு. வியாசர் பரம சகா வேற. தஸ்மின் மகாபாகவதா த்வைபாயன சுகுத்சகா லோகாம் அனுச்சரன் சித்தகா அசசாத எதிர்ச்சையா. அதாவது மைத்திரேயருடைய பேரை சொல்லாமல் த்வைபாயன சுகுத்சகா அப்படின்னு அப்படி சொல்லியிருக்காள். மைத்திரேயர் பக்கத்தில் வச்சுட்டே உத்தவரை பார்த்து பகவான் சொல்கிறார், இந்த மைத்திரேயர் மூலமாக தான் விதுரருக்கு பின்னாடி உபதேசம் கிடைக்க போகிறது. உத்தவரை பார்த்து சொன்னாராம், சுவாமி சத்ரே புனா விஸ்வசுஜாம் வசுநாம் மத்சித்திகாமேன வசோத்வயேஷ்டா. பூர்வ ஜென்மால் நீ ஒரு வசுவாக இருந்த, பிரஜாபதிகளும் வசுக்களும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு யாகத்தில் நீ யாகத்தால் என்னை ஆராதிச்ச, என்னை அடையணுங்கிற எண்ணத்தோடு ஆராதிச்ச. மத்சித்திகாமேன வசோத்வயேஷ்டா சயேஷ சாதோ சரமோ பவானாம் ஆஹாசாதிதஸ்தே மதனுக்ரஹோயது என்மாம் நிருலோகம் ரக உத்ஸ்ருஜந்தம் திஷ்டியாத திருஷ்வாம் விஷதானுவர்த்தியா. இது உனக்கு கடைசி ஜென்மா, என் அனுகிரகத்தால் கடைசி ஜென்மா. கடைசி ஜென்மாவுக்கு என்ன லட்சணம்னா, சாதாரணமாக சாஸ்திரங்களில் சொன்ன லட்சணம் வேற, இங்கே பகவான் விலட்சணமான ஒரு லட்சணத்தை சொல்கிறார். விலட்சணம்னா யுனீக்னு அர்த்தம். விலட்சணமான ஒரு லட்சணத்தை சொல்கிறார். என்மாம் நிருலோகம் ரக உத்ஸ்ருஜந்தம், இந்த மனுஷலோகத்தை விட்டு நான் கிளம்பி போகக்கூடிய சமயத்தில் என்னை தரிசனம் பண்ணக்கூடிய கடைசி தருணத்தில் தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியத்தனஞ்சியே, அதாவது மனுஷனுடைய கடைசி தருணத்தில் பகவான் தரிசனம் பண்ணது இருக்கட்டும், பகவானுடைய அவதாரத்தில் கடைசி தருணத்தில் ஒரு மனுஷன் தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியத்தனஞ்சிருக்கேன். என்மாம் நிருலோகம் ரக உத்ஸ்ருஜந்தம் திஷ்டியாத திருஷ்வான் விஷதானுவிருத்தியா. ஒவ்வொரு க்ஷணமும் பகவானுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமானவராம் இந்த உத்தவர். பிரதிக்ஷணானுகிரக பாஜனோகம் நல்லதான். பாகவதானாம் உத்தவருக்கு பின்னாடி உபதேசம் பண்ணுறபோது ஏகாதசத்தை சொல்கிறபோது துவஞ்ச பாகவதேஸ்வகம், பாகவதோத்தமர்களுக்குள்ள ஒன் ரூபத்தில் இருக்கேன்னு சொல்கிறேன். அதை ரொம்ப பெரிய பாக்கியம் இல்லையா? அந்த உத்தவரை கூப்பிட்டு சுவாமி சொன்னானாம், எனக்கு குறையே கிடையாதுன்னு சொல்கிறார். எனக்கு ரெண்டு குறையன்னு வருத்தப்பட்டாளாம். முதல் குறை, திரௌபதி கதறும்படியாக வச்சுவிட்டேன், அப்புறம்தான் அவளுக்கு வஸ்திரம் கொடுத்து அனுகிரகம் பண்ணும்படியாக இருந்தது. அவள் கூப்பிட்றதுக்கு முன்னாடியே நான் காப்பாற்றிருக்கணும் அவளை. இந்த குறையை ஒன்றும் பண்ண முடியாது, இந்த குறையோடு நான் வாழ்ந்தாகணும். ரெண்டாவது குறை, விதுரதை விட்டுட்டு கிளம்பி வைக்கொண்டு போகிறதுக்கு மனசு இல்லை. இருந்தாலும் தேவர்கள் பிரம்மா தேவர்களுக்கெல்லாம் வாக்கு கொடுத்துட்டேன், திரும்பி வைகுண்டம் போக வேண்டிய காலம் வந்துட்டு அவதாரத்தை முடிச்சு நான் திரும்பி போயாகணும். நீ எப்படியாவது விதுரரை சந்தித்து அவரை விட்டு பிரியறதுக்கு மனசு இல்லாமல் நான் வைகுண்டம் கிளம்பி போகிறேங்கிற விஷயத்தை அவர்கிட்ட சொல்லிடுன்னு ஒரு பொறுப்பை ஒப்படைச்ச. உத்தவருக்கு தான் கடைசி உபதேசம் ஏகாதசம், கடைசி ஆதேசம். ஆதேசம்னா டைரக்ஷன். தான் ஆராதித்த கிருஷ்ண விக்கிரகத்தை நீ ஆராதின்னு சொல்லி பகவானும் உத்தவரும் பகவானுக்கு முன்னாடி அவருடைய அப்பா அம்மா மாதா பிதாவாக இருக்கக்கூடிய தேவகி வசுதேவர் ரெண்டு பேரும் அவ பூஜித்த விக்கிரகம்தான் இன்னைக்கு குருவாயிருப்பனாக குருவாயிருப்பில் பிரகாசிக்கிறது. மாத்ரா ச பித்ரா ச ததா உத்தவேன சம்பூஜிதாயாஸ்து
நமோ நமஸ்தே. குருவாத புரீஷ பஞ்சகம்னு எங்கள் பெரியவா தீக்ஷிவாள் பண்ணது. அதில் இதை சொல்கிறாள், அப்பாவும் அம்மாவும் உத்தவரும் பூஜித்த விக்கிரகம் தான் இன்றைக்கி குருவாயூரப்பனா சுவாமி அனுகிரகமூர்த்தியாக இருந்துருக்காள். இது கடைசி ஆதேசம், கடைசி சந்தேஷம். சந்தேஷம்னா மெசேஜ், உபதேசம் தான் எல்லாருக்கும் தெரியும், ஆதேசங்கிறது டைரக்ஷன். கடைசி சந்தேஷம் மெசேஜ்ன்னு எப்படியாவது விதுரரை பார்த்து அவரை பிரியறதுக்கு மனசு இல்லாமல் நான் வைகுண்டம் கிளம்பி போகிறேன்னு சொல்லிவிடுன்னு உத்தரவு பண்ணி பத்ரிகாசிரமம், அப்புறமா பத்ரிகாசிரமம் போகணும்னு உத்தரவு பண்ணி அனுப்பிச்சிருக்காள் உத்தவரை. இந்த விதுரர் எங்கே போயிருக்காருன்னு தெரியாது, அப்படி தெரிஞ்சால் கூட இவர் தான் விதுரர்னு கண்டுபிடிக்க முடியாது. அலக்ஷிதஸ்வைகி அவதூத வேஷா விரதானி சேரே ஹரிதோஷணி. இருந்தாலும் பகவானோட சங்கல்பம் எப்போதுமே சத்தியமான சங்கல்பம். எங்கேயாவது அந்த விதுரரை சந்திக்கும்படியா பகவானுடைய கிருப்பை நமக்கு அனுகிரகம் பண்ணுங்கிற நம்பிக்கையில் இவரும் ஒரு தீர்த்த யாத்திரையாக புறப்பட்டு வந்திருக்கார் உத்தவர். பகவானுக்கு ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடிய யமுனக்கரையில் இந்த ரெண்டு சாதுக்களும் சந்திச்சுங்கள். அப்போ தான் வாரி அணைத்து கொண்டு பகவான் எப்படி இருக்காள், பகவானோட கூட இருக்கக்கூடிய பாக்கி இருக்கக்கூடியவர்கள்லாம் அக்ரூராதிகள்லாம் எப்படி இருக்காள் அதெல்லாம் கேட்டாள். அப்போ தான் 10 நிமிஷம் வாயில் வார்த்தை வர முடியாமல் ரொம்ப நெஞ்சு அடைச்சின்னு வருது துக்கம். உள்ள சமப்பட்டு கீழே மனுஷ லோகத்துக்கு இறங்கி வந்து பகவான் வைகுண்டம் கிளம்பி போயிட்டாள் என்ற விஷயத்தை தெரிவிச்சிருக்கார். இந்த மாதிரி பகவான் எங்கிட்ட ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்த, உங்களை சந்திச்சு உங்களை விட்டு பிரியறதுக்கு மனசு இல்லாமல் புறப்பட்டு போகிறார் வைகுண்டம் அப்படிங்கிற விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லும்படியான பொறுப்பை எங்கிட்ட கொடுத்தாள் அப்படின்னு விதுரத்தை நிவேதனம் பண்ணாள் உத்தவர். யாதவர்கள் எல்லாரும் பிராமண சாபத்தால் ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சுண்டு குலம் முழுக்க அழிஞ்சு போயிடுத்து. சதுஷ்பஞ்சவசேஷிதா, அப்படி 4 பேரோ 5 பேரோ தான் கடைசியில் மிச்சம். அந்த என்டையர் வம்சத்தை 4 பேரோ 5 பேரோ தான் மிச்சம். இந்த விஷயத்தை கேட்ட உடனே ரொம்ப சுகிருதாம் துஸ்ஸகம் வதம்னா, தனக்கு ரொம்ப வேண்டியவா, எங்கேயோ 10,000 மைல் தூரத்தில் யாரோ ஒருத்தன் அழிச்சுட்டான்னு சொன்னால் அவ்வளோ தூரம் தாபம் தெரியல. நமக்கு வேண்டியவா, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவா, நமக்கு வேண்டியவா உயிரிழக்க முடியாது வந்துட்டுனா வருத்தமாக இருக்கணும். இது உத்தவாதுபாகர்ணிய சுகிருதாம் துஸ்ஸகம் வதம் ஞானேன அசமயத் க்ஷத்தா சோகம் உற்பத்திதம் புதா. ஞானத்தால் பொங்கி வரக்கூடிய துக்கத்தை சமணம் பண்ணின்றாளாம் விதுரர். பாகவதம் வெறும் கதை இல்லை, சர்வசாஸ்திரங்களுடைய சாரம் அது. அதனால் வேதாந்த சாஸ்திரத்துடைய சூக்மங்களுக்கெல்லாம் அங்கங்கே அங்கங்கே அப்படி ஒரு ஸ்லோகம் அரை ஸ்லோகம் போகிற போக்கில் அப்படி வருஷிச்சுட்டு போயிருப்பாள். அதை ஸ்லோகம் ஸ்லோகமாக இருந்து நின்று அனுபவிக்கிற போது தான் தெரியும். ஞானேன அசமயச்சத்தா சோகம் உற்பத்தித்தும் புதகா. இன்னொரு இடத்துல கிளேஷா ஞானோதய யதா அப்படின்னா, ஞானம் வந்த உடனே கிளேசங்கள் தான் எப்படி பறந்து போயிடுமோ அந்த மாதிரி. ஞானம்தான் நம்ம துக்கங்களுக்கெல்லாம் சால்வெண்ட் அப்படின்னு மகாபிரிவா சொல்லியிருக்கா. கொஞ்சம் எலிமெண்ட்ரி கெமிஸ்ட்ரி ஹைஸ்கூல் கெமிஸ்ட்ரியை ஞாபகப்படுத்தினோம்னா தெரியும். இப்போ ஜலம் இருக்குது, ஜலத்தில் உப்பு சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி போயிடும். இந்த உப்பு சர்க்கரைக்கெல்லாம் இது சால்வெண்ட் ஜலம். எல்லாத்துக்கும் ஜலமே சால்வெண்ட்னு சொல்ல முடியாது, சில விஷயங்களுக்கு ஜலம் சால்வெண்ட்டாக இருக்குது. இந்த சோகங்களுக்கு துக்கங்களுக்கு எது சால்வெண்ட் அப்படின்னா, எதில் போட்டால் இந்த சோகங்கள்லாம் கரைஞ்சி போயிடும் அப்படின்னா, ஞானங்கிற ஒரு சால்வெண்ட்டை தான் துக்கங்கள்லாம் கரைஞ்சி போகணும். வித் ஒன் வெரி இம்பார்ட்டன்ட் டிஃப்ரென்ஸ் என்னென்னா, நீங்கள் சர்க்கரையை போய் கலந்தேன்னா ஜலத்தில் திதிப்பாக இருக்கும் இந்த ஜலம். உப்பை கலந்தேன்னா உப்பு கிடைக்கும். எதை கரைக்கிறோமோ எதை டிசால்வ் பண்ணுறதோ அதுடைய தன்மை அந்த சால்வெண்ட்டில் போய் சேர்றது. அப்போ துக்கங்கள்லாம் ஞானத்தில் போய் கரைஞ்சி போயிடுறதுன்னா, துக்கத்துடைய தன்மை வருத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மை ஞானத்துக்கு வரணுமே, அது வராது. அதாவது இட் அப்சால்வ்ஸ், இட் டிசால்வ்ஸ் தி சால்வெண்ட் வித்தவுட் கெட்டிங் அஃபெக்டட் இன் எனிவே. அதான் ஞானத்துக்கு இருக்கக்கூடிய பெருமை. ஞானத்தால் மனசில் பொங்கி வரக்கூடிய துக்கத்தெல்லாம் சோகத்தெல்லாம் போக்கின்றாளாம். இதை தான் திரும்பி திரும்பி கஷ்டம் வரக்கூடிய சமயத்தில் நினச்சி பார்க்கணும். துக்கம் எல்லாருக்கும் வருது. மனுஷ லோகத்தில் வந்தவா பிறந்தவா யாருக்குமே துக்கத்தை அனுபவிக்காதவா உலகத்தில் யாருமே கிடையாது. சில பேருக்கு ஆரம்பத்தில் துக்கம், சில பேருக்கு நடுவாந்தரத்து துக்கம், சில பேருக்கு அந்தத்து துக்கம், சில பேருக்கு ஆரம்பத்துலேருந்து அந்தம் பரியந்தம் துக்கம். துக்கம் எல்லாருக்கும் வருது. ஆனால் அந்த துக்கத்தை எப்படி, ஹவு வி ரெஸ்பாண்ட் டு திஸ் சாரோ அப்படிங்கிறது தான் நம்முடைய ஸ்பிரிச்சுவல் லெவலை நமக்கு எடுத்துக்காட்டு. ஒரேடியாக தலையில் கை வச்சுன்னு உட்காந்து போனால் நீ கீழ் நிலையில் இருக்கேன்னு அர்த்தம்.
அது மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாள் மகான்கள்லாம் துக்கம் வரக்கூடிய சமயத்தில். ஏன்னா துக்கமும் சாஸ்வதம் இல்லை, சுகமும் சாஸ்வதம் இல்லை. இதுதான் சுவாமி கீதையில் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணாள். சுகம் துக்கம் ரெண்டும் வரும், ரெண்டும் போயிடும். சுகம் நினைச்சு நின்றுதுன்னு உண்டோ, துக்கம் நினைச்சு நின்றுதுன்னு உண்டோ, ரெண்டுமே நிச்சயம் இல்லை. அதனால் பொறுத்துண்டு சுகம் துக்கம் ரெண்டையும் பொறுத்துண்டு பேசாமல் இருந்து விட்டாள். மாத்ரா ஸ்பர்ஷா ஸ்துகம் தேயா சீதோஷ்ண சுக துக்கதா அகமாபாயினோ நித்யா தாஹன் ஸ்திதிக்ஷஸ்வபாரதா தான் ஸ்திதிக்ஷஸ்வ. அது எல்லாத்தையும் பொறுத்துண்டு பேசாமல் இரு. யாரோ நமக்கு ரொம்ப வேண்டியவா தவறி போயிட்டா துக்கமாக இருக்குது. இந்த உறவு இந்த ஜென்மாவில் ஏற்பட்ட உறவுனா அப்பான்னு சொல்கிறேன், அம்மானு சொல்கிறேன், சகோதரன்னு சொல்கிறேன், பத்னின்னு சொல்கிறேன், புருஷன்னு சொல்கிறேன். இந்த ஜென்மாவில் ஏற்பட்ட உறவுனா இது. அடுத்த ஜென்மாவில் யார் யாருக்கு அப்பா, யார் யாருக்கு அம்மா, யார் யாருக்கு பத்னி, யார் யாருக்கு புருஷன், யார் யாருக்கு பிள்ளையோ பொண்ணா, இதெல்லாம் இந்த உறவெல்லாம் இன்னொரு ஜென்மாவில் தொடர்ந்து வரப்போகுதா. நடுவாந்தரத்தில் ஏற்பட்ட ஒரு லீலே பகவானுடைய மாய. இதை உபன்யாசம் கேட்குற போது நன்னா புரியும். தனக்குன்னு துக்கம் வரக்கூடிய சமயத்தில் இதெல்லாம் தோணாது. ஈஸ்வர கிருப்பம் ரொம்ப விசேஷமாக இருந்ததுன்னா யாராவது புண்ணியசாலிகளுக்கு கோடியில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி தோணலாம். பரம நான் நிறைய பார்த்துருக்கேன். ரொம்ப சாஸ்திரம் வாசவாள்லாம் ஒடுங்கி போயிருக்கா துக்கத்தில். சாதாரணமாக பாமரன் நினைச்சிருந்துருக்கிறவாள்லாம் ரொம்ப தைரியமாக இருந்திருக்கா துக்கத்தில். கொஞ்சம் கூட சலம் இல்லாமல் மேற்கொண்டு என்ன செய்யணுங்கிறது சாந்தமாக இருந்து கவனிச்சிருக்கா. இதெல்லாம் பார்த்துருக்கேன். அதனால் யாருக்கு பகவான் எப்படி பக்குவத்தை கொடுப்பன்னு நமக்கு தெரியாது. விதுரை என்ன பண்ணாலும் தன்னுடைய பந்துக்கள் எல்லாம் யாதவர்கள் எல்லாம் போயிட்டாளேன்னு நினச்சி ரொம்ப துக்கமாக இருக்குது. விதுரர் உத்தவர் மூலமாக இதை கேட்டு மனசில் ஏற்படக்கூடிய சோகத்தை ஞானத்தால் சமரம் பண்ணின்றாலாம். ஞானேன அசமயச்சத்தா சோகம் உற்பத்தி தம்புதா. ராத்திரி முழுக்க உத்தவரும் விதுரரும் பேசினாலாம் யமுன கதையில. இதி சக விதுரேன விஸ்வமூர்த்தேகே குணகதையா சுதையா பிளாவிதோரு தாபா க்ஷணமிவ புதினே யமஸ்வசுஸ்தாம் சமுச்சித ஔபகவிகி நிஷாம் ததோகாது. துக்கம் ஒரு பெரிய சமுத்திர மட்டமாக இருக்கு. அதை தாண்டறதுக்கு ஒரு படகு தேவையாக இருக்கு. பகவானுடைய கதை தான் அந்த படகா. அந்த பகவானுடைய கதையை ரெண்டு பேரும் பரமாரிக்கிற போது ராத்திரி 9 மணி நேரம் ராத்திரிக்கு காலம் தெரியாமான்னு கணக்கு சொல்லியிருக்காள். 12 மணி நேரம் பகல், 1.5 மணி நேரம் பிராத சந்தியா, 1.5 மணி நேரம் சாயம் சந்தியா, 9 மணி நேரம் ராத்திரி தெரியாமா அப்படின்னு ஆச்சாரியா சௌந்தரகதியில் ஒரு ஸ்லோகத்தில் சொல்கிறாள். அந்த 9 மணி நேரம் கொண்ட ராத்திரி ஒரு க்ஷணத்தை போல ஒளிபெடுத்தான். க்ஷணமிவ புரினே யமஸ்வசுஸ்தாம் சமுஷித ஔபகவிகி நிஷாம் ததோகாது. ரெண்டு பக்தர்கள் சேர்ந்தா பகவானை பற்றி பேசுவார், இல்லை பாகவதோத்தமர்களை பற்றி பேசுவார். அப்படி பேசுகிற போது காலம் போகக்கூடிய போக்கே தெரியலையாம். மறுநாள் பார்த்தார உத்தவர் இங்கேயே இருக்கட்டும், எனக்கு சமமாக இருக்கக்கூடியவர்னு சுவாமி சொல்லியிருக்கார். ஏவம் திருலோக குருணா சந்திஷ்டா சப்தயோனினா பதர்யாசிரமமாசாத்ய ஹரிமீஜே சமாதினா. பதிரிகாசிரமம் கிளம்ப போகிற. ஆமாம், நீங்கள் பகவான் பக்கத்துலேயே இருந்தேளே, பகவான் என்ன உபதேசம் பண்ணார் இதை சொல்லணும்னு கேட்டாள் விதுர. பகவான் என்ன உபதேசம் பண்ணார்னு திருப்பி சொல்கிறதுக்கு எனக்கு சக்தி கிடையாது. நீங்கள் மைத்ரேயரை போய் அணுகணும், மைத்ரேயர் உபதேசம் பண்ணுவார்னு சொல்லிவிட்டு இவர் பதிரிகாசிரமம் கிளம்ப போகிறார். திருப்பி திருப்பி விதுரர் கேட்டு கேட்டு அங்கலாஞ்சி போயிட்டார். வாஸ்தவமாக சுவாமி இப்படி சொன்னாரா, விதுரரை விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை மனசு இல்லைன்னு சொல்லிட்டு போனாரா வைகுண்டத்தில்? இந்த கேட்டு கேட்டு அங்கராஜி போயிட்டார். பகவானுடைய உத்தரவை பரிபாலனம் பண்ணுறதுக்காக பத்ரிகாசிரமத்துக்கு கிளம்பினாள். அங்கே போய் சமாதிகால பகவான் ஆராதிச்சாலாம். ஏவம் திருலோக குருனா மூலகங்களுக்கும் குருவாக இருக்கக்கூடியவர். அர்ஜுனனுக்கு மாத்திரம் குருவாக இருந்து பகவத்கீதையை உபதேசம் பண்ணலை, உத்தவருக்கு மாத்திரம் குருவாக இருந்து உத்தவருக்கு உத்தவகீதையை உபதேசம் பண்ணலை, மூவலகங்களுக்கும் குருவாக இருந்திருக்கார். ஏவம் திருலோக குருனா சந்திஷ்டா சப்தயோனினா. சப்தங்கிறது தான் வேதம். வேதத்தால் தான் பகவானை நாம் தெரிஞ்சுக்கணும். அப்பேற்பட்ட வேதமூர்த்தியாக இருக்கக்கூடிய பிரபு அவர் உத்தரவு பண்ணிருக்கார். அதனால் கிளம்பி பத்ரிகாசிரமம் போய் சமாதியால் பகவான் ஆராதிச்சார்.
वदर्याश्रममासाध्य हरिमीजे समाधिनः विदुरोऽपि उद्धवाच्युत्वा कृष्णस्य परमात्मनः लीलया उपात्तदेहस्य कर्माणि श्लाघितानि च देहन्यासञ्च तस्यैवं धीराणां धैर्यवर्धनम् अन्येषां दुष्करतरं पशूनां। பகவான் வைகுண்டங்கள் போயிட்டாருங்கிற விஷயத்தை தீரர்களாக இருக்கிறவா வேணா தைரியமாக ஏற்றுக்கலாம், ஆனால் சாதாரணமாக பசுவை போல மிருக புத்தியோடு இருக்கக்கூடிய பாமர்கள் பசுனாம் விக்லவாத்மனாம், சாதாரணமாக இருக்கக்கூடிய ஆளுக்கு அதை தாங்கக்கூடிய சக்தி கிடையாது. தேகநியாசஞ்சதஸ்யைவம் தீராணாம் தைரியவர்தனம் அந்யேஷாம் துஷ்கரதரம் பசூனாம் விக்லவாத்மனாம் ஆத்மானஞ்ச குருஸ்ரேஷ்ட கிருஷ்ணேன மனசே க்ஷிதம் தியாயங்கதே பாகவதே ருரோத பிரேம விஹ்வதா. நினச்சி நினச்சி ஒரு முகூர்த்தம் கண்ணால் கண்ணீர் பிரிக்கிறாளாம். இது துக்க கண்ணீரும் இல்லை, இது ஆனந்த கண்ணீரும் இல்லை, பிரேமையால் பகவான்கிட்ட இருக்கக்கூடிய பக்தியால் பெருக்கின கண்ணீர் அது. ஒரு மனுஷன் தன்னுடைய கடைசி தருணத்தில் பகவானை ஸ்மரணம் பண்ணிட்டு சரீரத்தை விட்டுவிட்டான்னா அவனுக்கு மறுபடியும் ஜென்மா கிடையாதுன்னு கீதையில் பகவான் வாக்கால் சொன்னாள். அந்த காலேஜமாவேவும் ஸ்மரன் முக்வா கதேவரம் எஃப் பிரயாதி ச மத்பாவம் யாதி நாஸ்தி அத்திர சம்சயகான்னு சொன்னாள். அப்படி இருக்க பகவான் தன்னுடைய அவதாரத்தை முடிச்சுட்டு வைகுண்டம் கிளப்புறதுக்கு முன்னாடி ஒரு மனுஷனை நினைச்சுண்டு சேகரித்து விட்டுருக்காருன்னா அந்த மனுஷனுடைய பெருமை என்னன்னு சொல்கிறது? அப்படி தன்னுடைய பெருமையை நினச்சிக்கிடையாம் விதுரன். பகவானுடைய கருணை அனாமதேயனாக இருக்கக்கூடிய நிஷ்கிஞ்சனாக இருக்கக்கூடிய என்ன போய் தன்னுடைய கடைசி அவதாரத்துடைய கடைசி காலத்தில் ஸ்மரணம் பண்ணி, ஸ்மரணம் பண்ணது போகாது நான் உன்னை ஸ்மரிச்சுட்டே வைகுண்டங்கள் போகிறேன்னு இந்த தகவலை ஒரு பாகவதோத்தமர் மூலமாக சொல்லி அனுப்பிச்சதுனால என்ன எடுத்து பகவான் ஸ்மரிச்சது மாத்திரம் இல்லை அந்த பாகவதோத்தமரும் சேர்ந்து விதுர ஸ்மரிச்சுட்டே வந்திருக்காரோன்னு எவனுக்கு கரைப்பட்டோ அப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுத்தாரு இந்த ஜென்மாவில். இந்த பகவானுடைய கருணையை நினைச்சு நினைச்சு கண்ணீர் பெருக்கினாலாம். ஆத்மா நெஞ்ச குரு சிரேஷ்ட கிருஷ்ணேன மனசே க்ஷிதம் தியாயங்கதே பாகவதே ருரோத பிரேம விஹ்வதா. காலிந்தியாக கதிபிசித்தா அகோபிகி பரதர்ஷபா பிராபத்யத ஸ்வசரிதம் ஸ்வசரிதம் யத்ர வித்ரா சுதோ முனிஹி. கொஞ்ச நாள் அங்கே தங்கி இருந்துட்டு அகோபிகி கதிபிகி சில நாட்கள் அங்கே தங்கிவிட்டு யமுனக்கரையிலேருந்து கிளம்பி ஸ்வசரிதம், ஸ்வசரிதம்னா தேவலோகத்திலேருந்து ஓடி வரக்கூடிய நதியான கங்கையை தேடி எங்கே எந்த கங்கைக்கரையில் மித்ரா சுதனாக இருக்கக்கூடிய மைத்திரையை இருப்பதோ அதை தேடி கிளம்பி வரார். இங்கேருந்து விஜயன் கிளம்பி வரார். காலிந்தியாக கதிபி சித்தா அகோபிகி பரதர்ஷபா பிராபத்யதஸ்வசரிதம் எத்ர வித்ரா சுதோ முனிஹி. மைத்திரியத்தை போய் கேளுங்கோ அவர் உபதேசம் பண்ணுவார்னு சொல்லிட்டு போயிட்டார் உத்தவர். மைத்திரியர் எங்கே இருக்கார்னு யாருக்கு தெரியும்? அவர் ஆசசாத எதிர்ச்சியாக முன்னாடி சொல்கிற போது பகவான் இருக்கக்கூடிய இடத்துக்கு தற்செயலாக பகவானுடைய சங்கல்பத்தால் வந்த அவர் சித்தம் போக்கு சிவம் போக்கு அவள் எங்கே வேணால் சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பாள். ஃபார்வர்டிங் அட்ரஸ் எல்லாம் ஒன்றும் விட்டுட்டு போக மாட்டாள். இருந்தாலும் ஒரு பக்தனாக இருக்கக்கூடுவன் சாதகனாக இருக்கக்கூடுவன் யாரோ மகான தேடிந்து போகிற பொழுது இவனுக்கு வாஸ்தவமாக ஆத்மார்த்தம் இருந்ததுன்னா அந்த மகானுடைய தரிசனம் குருவுடைய தரிசனம் எங்கேருந்தாவது சுவாமி பண்ணி வைப்பார். இதெல்லாம் அனுபவித்து பார்த்தவாளுக்கு தெரியும். கங்கை பூலோகத்தில் முத முதல்ல ஸ்பர்ஷம் பண்ணக்கூடிய இடம் ஹரித்வார்னு பேர். அந்த ஹரித்வாருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய க்ஷேத்திரங்கள்லேருந்து ருத்ரப்பிரயாக மாதிரி இடங்கள்லேருந்து கங்காஜலத்தை கிரகிக்கிறது சம்பிரதாயத்தில். கங்கையை எடுக்கணும் ஜலம் எடுத்துன்னு வரணும்னா ஹரித்வாருக்கு மேலே இருக்கக்கூடிய கங்கையை தான் எடுக்கலாம். அங்கே தான் பூமியில் வந்து முத முதல்ல ஸ்பர்ஷம் பண்ணுற தேவலோகத்தில் ஓடக்கூடிய மந்தாகினி, மந்தாகினின்னு பேர் தேவலோகத்தில் ஓடுற போது கங்கைக்கு, பூலோகத்தில் தான் அவளுக்கு கங்கைன்னு பேர், பாத்தாள லோகத்தில் போகவதின்னு பேர். ஒரே வேகம் ஜாஸ்தியாக இருக்குது தேவலோகத்தில். அந்த வேகத்தோடு பூமியில் விழுந்தாள்னா அந்த வேகத்தை பூமாதேவி தாங்க மாட்டாள். அதை பரமேஸ்வரன் தன் ஜட்டாகலாபத்தில் வேகத்தை குறைச்சி ரிலீஸ் பண்ணார்னு சரித்திரம் ராமாயணத்தில் பாகவதத்தில் பாரதத்தில் பல இடங்களில் இருக்க அந்த சரித்திரம் இருக்குது. அப்படி வேகம் குறைஞ்சி வரதே ரொம்ப வேகமாக இருக்கும். ஹரித்வாருக்கு போய் பார்த்தவாளுக்கு தான் தெரியும்.
அந்த சுகஸ்தல்ல ஒரு சப்தம் 1994 பகவான் ஒரு பாக்கியத்தை கொடுத்தாருன்னு நேற்று ரெஃபர் பண்ணேனோ. அப்புறம் மறுநாளைக்கு சப்தம் முடிச்சுட்டு மறுநாள் ஹரித்வாரம் போகிறோம் எல்லாரும், ஒரு பஸ் லோட் ஆஃப் டிவோட்டிஸ் எல்லாரும் சேர்ந்து போகிறோம். இந்த ஹரித்வாரத்தில் ஏற்பட்ட ஒரு அனுபூதி மறக்கவே மறக்காது. கங்கையில் ஸ்நானம், பக்கத்தில் ஒரு சங்கரி கட்டி போட்டிருக்கான் ஒரு 5-6 தூரத்தில். இந்த 5-6 கேப் கரைக்கும் இந்த சங்கரிக்கும் நடுவில் இருக்கிற கேப் தான் ஸ்நானம் பண்ணலாம். சில அசரி எங்கேயோ 10 வயசு குழந்தையா இருக்கிறபோது, 4ஆம் கிளாஸ் படிக்கிறபோது, 5ஆம் கிளாஸ் படிக்கிறபோது பேபி பூலில் ஸ்விம் பண்ணியிருப்போம் ஸ்கூலில். அதுக்கப்புறம் ஸ்விம்மிங்கே பண்ணலை, 50 வருஷமாக பண்ணலை. இப்போ 60 வயசு ஆகிடுது. நான் அந்த சங்கரிக்கு அந்த பக்கமாக போய் கங்கையில் ஸ்நானம் பண்ணி நான் ஸ்விம் பண்ணுறேன்னு போயிட்டு வந்தேன். அப்புறம் கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி தான், தீர்மானம் பண்ணிக்க வேண்டியதுதான் தித்திகை. ஜாகிரதையாக இருக்கணும். இந்த அதிசாகசமான காரியங்கள்லாம் செய்யப்படாது. அவங்கள வேகமாக ஓடி வராட இந்த சுகஸ்தல ரொம்ப சாந்தமான கங்கை, ஹரித்வாரத்தில் ரொம்ப வேகமான கங்கை. சாயங்காலம் என்ன பண்ணுவா, அது மாதிரி ஒரு சின்ன தொன்னையில் தீபத்தை ஏற்றி வச்சு ஆயிரக்கணக்கான தீபங்களை முதக்க விடுவா அந்த கரண்ட்டில். அந்த தீபங்கள் முதந்து போகக்கூடிய வேகத்தால் கரண்ட்டுடைய வேகம் என்ன இருக்குங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். 50-60 மைல் பர் அவர் இருக்கும், ஈஸியாக இருக்கும், அந்த ஸ்பீடு இருக்கும், அது அதிவேகமாக இருக்கும். அந்த பிரவாகம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு காட்சி. அங்கே ஹரித்வாரத்தில் கங்கையில் ஸ்நானம் பண்ணி ஹர்கி பௌடின்னு பிரதானமாக இருக்கக்கூடிய ஸ்நான கட்டம், பரமேஸ்வரன் சிரஸ்லேருந்து வந்திருக்காளோன்னு கங்கை, அந்த பரமேஸ்வர சம்பந்தத்தை காட்டுறதுக்காக ஹர்கி பௌடின்னு ஒரு ஸ்நான கட்டம். இங்கே ஸ்நானத்தை பண்ணிட்டு பக்கத்தில் கரையில் அப்படி ஒரு எக்ஸகன் சைஸில், எக்ஸகன் ஷேப்பில் செலவக்கல்லால் எல்லாத்தையும் அழைச்சி விட்டுருக்கா. அந்த ஒரு கல்லை உட்கார வேண்டியது எழுத்தாமல் ஒரு கல்லை நம்ம பூஜையை வச்சு அப்படியே சொம்ப பக்கத்தில் விட்டால் கங்கை அப்படியே ஓடின்னு இருக்கா. அந்த சொம்பத்தை தீர்த்தத்துக்கு சுவாமிக்கு அபிஷேகம். இதில் பக்கத்தில் பார்த்தேன்னா பூவெல்லாம் போட்டுருப்போம். அவன்ட்டு ஜாடு காட்டினா 10 ரூபாய் 20 ரூபா கொடுத்தா புஷ்பம் கொடுப்போம். அந்த புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ண வேண்டியது. அந்த மாதிரி ஒரு சிவ பூஜா அனுபவம் ஜென்மாவில் முன்னாடியும் கிடையாது பின்னாடியும் கிடையாது. ஹரித்வாரத்தில் ரொம்ப ஆச்சரியமான அனுபவத்தை சுவாமி கொடுத்தார். அந்த ஹரித்வாரம் முத முதல்ல கங்கை பூஸ்பர்ஷம் பண்ணக்கூடிய இடம். அந்த இடத்துல கரையில் உட்கார்ந்துட்டு இருக்காளாம், கங்கை கரையில் உட்கார்ந்துட்டு இருக்காள் மைத்ரேயர். மகான்கள்கிட்ட கிட்டக்கு நெருங்க முடியுமா? பகவானா காட்டி கொடுப்பார் மகான்களை அப்படின்னு சொன்னேன். சுயமா ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை சொல்றேன். 1978-86 தமிழ்நாடு எல்லேரியே இல்லாமல் ஆந்திர தேசத்தையும் அப்போ ஒன்றா இருந்தது. ஆந்திரம் தெலுங்கானா சீமாந்திரம் ரெண்டாக பிரியாத காலம் அது. இந்த ஆந்திர தேசத்தையும் கர்நாடகத்தையும் மகாராஷ்டிரத்தையும் தன் பாததுடியார் பவித்திரம் பண்ணிட்டு பெரியவா 6 வருஷ காலம் யாத்திரை பண்ண பொழுது பல இடங்களில் பெரியவாடை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் அவ கிருப்பையாக கிடைச்சிது. அப்படி ஆந்திர தேசத்தில் ஒரு சமயத்தில் நாங்கள் ஒரு காரில் ஒரு 4-5 பக்தர்கள் போயிருந்தோம். பெரியவா எங்கே போயிருக்கான்னு தெரியாது, நாங்கள் எல்லோரும் தமிழ் பேசுகிறவா, அங்கே தெலுங்கு எங்களுக்கு தெரியல. ஆனால் அவளுக்கு மகா பெரியவா அப்படியெல்லாம் சொன்னால் தெரியாது, வெறும் சுவாமிஜின்னு தான் சொன்னோம். அப்புறம் யாரோ ஒருத்தர் வேற ஒருத்தர் கை காட்டினார், வேற ஒருத்தர் கை காட்டினார். கடைசியில் எங்கேயோ ஒரு கிராமத்தில் பெரியவா விசிராந்தி பண்ணியிருக்க கூடாது, எப்படியோ போய் சேர்ந்துட்டோம். அது ஊர் தெரியாது, பேர் தெரியாது, பாஷை தெரியாது. நாம் எந்த பெரியவாளை ரெஃபர் பண்ணுறோன்னு அவளுக்கு தெரியாது, அவள் என்ன சொல்கிறா நமக்கு தெரியாது. ஆனால் பெரியவாழ்கிட்ட கொடுத்து சேர்த்துட்டு மகான்களுடைய கிருப்பை இருந்து கொடுத்துனா இப்படியெல்லாம் நடக்கும். பெரியவா அப்போ தான் கொஞ்சம் பிக்ஷை பண்ணிவிட்டு விசிராந்தி பண்ணியிருந்தா, அப்போ பெரியவாளை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைச்சிது. இது மாதிரி பல சந்தர்ப்பங்களில் மகான்கள்கிட்ட பகவானாக கொடுத்து சேர்க்கணும். சத்தா உபசித்திய அச்சுதபாவ சுத்தகான மைத்ரேயம் ஆசீனம் அகாத போதும். ஆசீனம்னா உட்கார்ந்துருந்தாருன்னு நேர் அர்த்தம், நிஷ்கிரியம்னு அர்த்தம் பண்ணால் ஸ்ரீதர. அதாவது வேலையே செய்யாமல் இந்திரியங்களும் மனசு எதுவுமே முக்கியமாக மனசு வேலை செய்யாமல் அப்படி அடங்கியிருக்கு. அந்த மாதிரி நிறைய அகாத போதம், அவர் ஞானம் எவ்வளவு ஆழமானதுன்னு யாரும் ஆழம் பார்க்க முடியாதாம். அகாத போதம் சத்தா உபசித்திய அச்சுதபாவசுத்தா, கொஞ்சம் கூட அசுத்தி இருந்தால் மகான்கிட்ட நெருங்க முடியாது. இவருக்கு என்ன அசுத்தி, ஒரே ஒரு காரணம்தான், துரியோதனன் போட்ட அன்னத்தை சாப்பிட்ருக்காருங்கிற ஒரு காரணத்தை தவிர வேற ஒரு அசுத்தி சொல்ல முடியாது.
அந்த அசுத்தி எல்லாம் நிவர்த்தியாயிருக்கலாம், சுத்தமாயிருக்கு மனசு. எதுனால என்ன? அச்சுதபசுத்தா, பகவானை தியானம் பண்ணி பண்ணி அன்னத்தால் ஏற்பட்டிருந்த தோஷம் ஏதாவது ஒட்டியிருந்தால் அந்த தோஷங்கள் தான் போக்கின்ற. பப்ரச்ச சௌசீல்ய குணாபிதிருப்தா, மைத்திரியருடைய சௌசீல்யம் முதலிய உயர்ந்த குணங்களை பார்த்து பரம திருப்தி அடைஞ்சாலாம். மைத்திரியருக்கு வாஸ்தவத்தில் ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. எங்கேயாவது ஒரு குகையில் மனுஷால் சஞ்சாரமே இல்லாத ஒரு ரொம்ப ககனமாக இருக்கக்கூடிய காட்டு பிரதேசத்தில் ஒரு குகையில் உட்கார்ந்து அவர் மாட்டில் சமாதி நிஷ்டையில் இருக்கலாம். ஆனால் ஜனங்கள் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுங்கிறதுக்காகவே இப்படி ஈஸிலி அக்சசபிளாக கங்கக்கரையில் வந்து உட்கார்ந்துருக்காருன்னு அவர் சௌசரியத்தை நினச்சி சந்தோஷப்பட்டு கிட்ட நினைங்க நமஸ்காரம் பண்ணலாம். துவாரித்யுனத்யா ரிஷப குருணம் மைத்ரேய மாசீனமகாத போதம் சத்தா உபசிருத்திய அச்சுதபவசுத்தா பப்ரச்ச சௌசில்ய குணாபிதிருப்தா. விதுர உவாச்ச சுகாய கர்மாணி கரோதி லோகஹ நதை சுகம் வா அன்யதுபாரமம் வா விந்தேத பூயஹ ததயேவ துக்கம் யதத்ர யுக்தம் பகவான் வதேன்னஹ. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவர்களும் சுகத்தடையணுங்கிறதுக்காக பிரயத்னம் பண்ணுறான், இல்லை துக்கத்தை போக்கிக்கணுங்கிறதுக்காக பிரயத்னம் பண்ணுறான். நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் இந்த ரெண்டு கேட்டகரிஸ் தான், ஏதாவது ஒரு கேட்டகரியில் தான் அடங்கும். ஒன்றும் சுகத்தை அடையணுங்கிறதுக்காக, இல்லை துக்கத்தை போக்கிக்கணுங்கிறதுக்காக. ஆனால் கடைசியில் நெட் ரிசல்ட் என்னென்னா, நாம் செய்யக்கூடிய காரியங்களால் சுகத்தையும் அடையலை துக்கத்தையும் போக்கிக்கலை. அப்போ எது யுக்தமோ எது செய்ய வேண்டிய காரியமோ அது நீங்கள் சொல்லணும். ஜனசிய கிருஷ்ணாத் விமுகசிய தெய்வாத் அதர்மசீலசிய சுதுக்கிதஸ்ய அனுகிரகாயே கச்சரந்தி நூனம் பூஹூதானி பவ்யானி ஜனார்தனசிய. பகவானுடைய திருவடியை விட்டு விலகி ஜனசிய கிருஷ்ணாத் விமுகசிய தெய்வாத் விதி பகவானுடைய சரணத்திலேருந்து விலக்கி வச்சிருக்கு. அதர்மசீலசிய சுதுக்கிதஸ்ய, அதர்மம் ரத்தத்தில் ஊறி போயிடுது. அதர்மத்தை செய்யறதுங்கிறது ரத்தகதமாக போயிடுது. அதர்மத்தை பண்ணால் துக்கம்தானே கடைசியில் பலனாக வந்து இருக்கும். அப்படி தவிக்கக்கூடிய ஜீவர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுங்கிறதுக்காக உங்களை போல மகான்கள்லாம் சஞ்சாரம் பண்ணுறேன். இல்லைன்னா நீங்கள் சஞ்சாரம் பண்ணுறதுல வேற ஒரு ஹேத்து கிடையாது. அனுகிரகாயே கச்சரந்தினு நம் பூஹூதானி பவ்யானி ஜனார்தனஸ்ய தத் சாதுவர்யாதிஷவர்த்மசம்னஹ சம்ராஜிதோ பகவான்யே நபும்சாம் ஹிருதிஸ்திதோ யச்சதி பக்திபூதே ஞானம் சதத்வாதிகமம் புராணம். எங்களுக்கு உபதேசம் பண்ண எந்த ஆராதனத்தால் பகவான் திருப்தி அடைஞ்சு இதயத்திலிருந்து பக்தியால் பவித்திரமான இதயத்தில் தத்துவத்தையும் ஞானத்தையும் உபதேசம் பண்ணி அனுகிரகம் பண்ணுவரோ அப்பேற்பட்ட வசந்த விஷயங்கள் எடுத்து சொல்லணும். கிரீடன் விதத்தே த்விஜகோசுராணாம் க்ஷேமாய கர்மாணி அவதார பேதைஹி மனோன திருப்யதி அபிசின்வதாம் நஹா சுஸ்லோகமௌலேகே சரிதாமிருதானி. தேவர்களுக்கும் சாதுக்களுக்கும் பசுக்களுக்கும் க்ஷேமத்தை கொடுக்கறதுக்காக பகவான் அவதாரம் பண்ணுற அந்த பகவானுடைய அவதார சரித்திரங்களை எத்தனை கேட்டாலும் கேட்டது போரும்னு தோண மாட்டேங்கிறது. கஸ்திருப்னுயா தீர்த்த பதோபிதானாது சத்ரேஷு வசூரி விரிட்யமானாது எக்கர்ணநாடீம் புருஷஸ்ய யாதா பவப்பிரதாம் கேகரதின் சினத்தி. நீங்கள்லாம் யஜ்யங்கள் யாகங்கள் பண்ணி எந்த பகவானை யஜ்யேஸ்வரனா ஆராதிப்பேடோ அந்த பிரபுடைய கீர்த்தியை கேட்டது போரும்னு தோணுமோன்ன. காது வழியாக பகவத்குணம் உள்ளே போனால் என்ன பண்ணும்னா பவப்பிரதாம் கேகரத்தின் சினத்தி. 70 வயசு ஆயிடுத்து ஒருத்தருக்கு, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி ஒரு 10 வருஷம் ஆயிடுத்து. இன்னும் பேரனோ பேத்தியோ பிறக்கிறியே பிறக்கிறியே சில பேர் ஒரு பூச்சி முழுவதும் பிறக்கப்படாதா அப்படின்னு சொல்லுவார். இதுக்காக ஒரு மனுஷஸ்திரீயுடைய கர்ப்பத்தில் வந்து பூச்சி பிறப்பானே புழு பிறப்பானே மனுஷ குழந்தைதான் வந்து பிறக்கணும். ஒன்றும் ஆண் குழந்தையாக இருக்கணும் இல்லை பெண் குழந்தையாக இருக்கணும், அப்படி தானே இருக்கணும். ஏதோ அஜ்ஞானத்தில் இப்படி எல்லாம் ஜல்பனம் நடக்கும். ஒரு கோடி ஆவர்த்தி சொல்லிருப்போம்,
ஒரு பேரணியோ பேச்சியோ பார்த்துட்டா நிம்மதியாக கண்ணு மூடுவேனே, நிம்மதியாக கண்ணு மூடுவேனே அப்படின்னு கோடி முறை பிரலாபம் பண்ணியிருப்பார். வாஸ்தவத்தில் இதெல்லாம் அஞ்ஞானத்தால் ஏற்படக்கூடிய புலம்பல். பேரனாலேயோ பேத்தியாலேயோ நிம்மதி கிடையாது. உனக்கு நிம்மதி வேணும், கண்ணை மூடுறது நிம்மதியாக இருக்கணும்னா பகவத் ஸ்வரூபத்தில் தியானம் பண்ணிட்டு பிரயாண காலே மனசாச்சலேன்னு கீதையில சுவாமி சொன்ன மாதிரி அந்த ஸ்மரணம் தான் இருக்கணும். ஒரு நாளைக்கு பட்டுன்னு போயிட்டார், 75 வயசில் போயிட்டார். இவர் போன அப்புறம் 10 வருஷமாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு போய் பெரியவர் தவறி போய் 2 வருஷம் கழித்து ஒரு குழந்தை பிறந்தது. பக்கத்து நாட்டிலேருந்து எல்லாரும் பார்க்கறதுக்காக வந்தா, பந்துக்கள்லாம் பார்க்க வந்தா, ஸ்நேகிதாலெலாம் பார்க்க வந்தா, இந்த ஸ்திரீகளுக்கு சாதாரணமாக இப்படி பார்த்தா உடனே சொல்ல தோணும், இந்த குழந்தைய பார்த்தா அவள் தாத்தா மாதிரியே இருக்கானே பேரன் அப்படிங்கிறாள். அதே மாதிரி முழிக்கிறான், அதே மாதிரி காலம் கட்டுறான், ஏதோ சொல்கிறான், அது மாதிரி தான் இருப்போம். ஏன்னா அவர் கோடி ஆவர்த்தி பேரனை பார்க்கலேன்னு எங்கிட்டு போயிருக்காரோனோ திரும்பி அந்த குடும்பத்திலேயே வந்து பிறந்திருக்கார். அவருடைய பேரையே இவனுக்கு குழந்தைக்கு வைப்பா, அதனால தான் பேரை தாங்கிறதுனால பேரன்னு பேர். இவனுக்கு 70 வயசாகிறபோது நான் ஒரு பேரனையோ பேத்தியோ பார்த்தா தேவையேன்னு புலம்பின்றே போவன், மறுபடியும் பேரனாக வந்து பிறப்பான். இது வந்து இதுக்கு ஒன்றும் முடிவு கிடையாது. பவப்பிரதாம் மறுபடியும் மறுபடியும் ஜென்மாவை கொடுக்கக்கூடிய வஸ்து கேகரத்தின் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாசம், அந்த பாசத்தை பகவத்குணம் உள்ள போயிடுச்சுன்னா வேரோட கத்திரி செஞ்சிருமா. எக்கர்ணநாடீம் புருஷஸ்யாத்தா பவப்பிரதாம் கேகரத்தின் சினத்திகி கஸ்திருப்னுயாத்தீர்த்தபதோபிதானாத் சத்ரேஷு வஸ்தூரிபிரிட்யமானாத் எக்கர்ணநாடீம் புருஷஸ்யாத்தா பவப்பிரதாம் கேகரத்தின் சினத்தி சா ஸ்ரத்ததானஸ்ய விவர்தமானாஹ விதக்தி மன்யத்ர கரோதி பும்சஹ ஹரேகே பதானுஸ்மிருதி நிர்வ்ருதஸ்ய சமஸ்த துக்காட்சயமாசுதத்தேகே. ஸ்ரத்தையோடு இருக்கக்கூடிய பக்தனுக்கு இந்த பக்தி அபிவிருத்தியாகி என்ன பண்ணும்னா, பகவானை தவிர மீதி இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நமக்கு பிரயோஜனம் இல்லை அனித்யம்னு சொல்லி அதில் வைராக்கியம் வரும்படியாக செஞ்சிடுமா. பகவானுடைய சரணத்திலேயே அப்படியே தழைச்சிருக்கக்கூடிய பக்தனுக்கு ஹரேகே பதானுஸ்மிருதி நிர்வ்ருதஸ்ய என்ன பலன்னா, பகவானுடைய சரணத்தை தியானம் பண்ணி அதிலேயே காலத்தை போக்கக்கூடியவனுக்கு என்ன பலன்னா, சமஸ்த துக்காத்யமாசுதத்தே சமஸ்த துக்கங்களையும் சீக்கிரமாக போக்கி வச்சிருமாம். தான் சோச்சிய சோச்சியான விதோ நுசோச்சே ஹரே கதாயாம் விமுகானகேனே ஷிணோதி தேவஹா அனிமிஷஸ்துகேஷாம் விருத்தாவாத கதி ஸ்மிருதி நாம். ரொம்ப வருத்தப்படுறேன்னா அனுசோச்சே, ரொம்ப தாப்பப்படுறேன். விதுர சொல்கிறார் மைத்திரியை பார்த்து, யாரை நினைச்சு வருத்தப்படுறேன்னா, தான் சோச்சிய சோச்சியான் அவிதோ நுசோச்சே. சோச்சியான்னு சொன்னால் வருத்தப்பட வேண்டியவர்கள், பீப்புள் டு பி பிட்டீடு, பீப்புள் டு பி கன்சர்ன்ட் அபவுட். அந்த மாதிரி சோச்சியர்களும் வருத்தப்படும்படியாக இருக்கலாம். சோச்சிய சோச்சியான்னு அதுக்கு ரொம்ப அழகாக வியாக்கியானம் பண்ணியிருக்கா. சில பேர் பகவானுடைய பெருமை தெரியாமல் இருக்காள், அவள் ஜென்மா இப்படியே வருத்தமாக போகிறது அப்படின்னு வருத்தப்படும்படியாக இருக்குது. அப்படி பகவானுடைய பெருமை தெரியாமல் ஜென்மாவை வீணடிக்கக்கூடியவர்கள் கூட வேறொரு வர்க்கத்தை பார்த்து வருத்தப்படுறாளாம். அவள் பகவானுடைய பெருமையை தெரிஞ்சுருந்து கூட பகவானை பஜிக்கிறது இல்லை. நாமாவது தெரியாமல் பகவானை பஜிக்காமல் இருக்கோம், அவன் தெரிஞ்சுண்டு பகவானை பஜிக்காமல் இருக்கானேன்னு தெரியாமல் பகவானை பஜிக்காமல் இருக்கிறவா தெரிஞ்சுண்டு பஜிக்காதவர்களை பார்த்து வருத்தப்படுறாளாம். அவளை நினச்சி நான் வருத்தப்படுறேன்னா விதுர தான் சோச்சிய சோச்சியான் அவிதோ நுசோச்சே ஹரே கதாயாம் விமுகானகேன. பகவானுடைய கதையில மனசு போகாதான். யாராவது ராமாயணம் நடக்கிறது, பாகவதம் நடக்கிறது, சிரவணம் பண்ணுங்கோ அப்படின்னு கூப்பிட்டா வேற வேலை இல்லை. இந்த காலத்தில் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா? ஏதாவது சிந்துவர் அதுக்கு என்ன காரணம்னா, பாபம்தான் காரணம்னு விட்டா. புண்ணியம் இருந்தால்தான் பகவத்குணத்தை கேட்கணும்னு தோணும். பக்கத்துலேயே நடந்தால் கூட சில பேருக்கு டிஸ்டர்பன்ஸாக தோணும், காதில் ஏதாவது ஒரு இயர் பிளக்கை வச்சு அடிச்சுட்டு போயிடுவார். அவனை என்ன பண்ண முடியும்? ஹரே கதாயாம் விமுகானகேன. சிரவணம் பண்ணுறதுக்கு ரொம்ப புண்ணியம் வேணும். அது ஒன்றும் சாதாரணமான புண்ணியம் இல்லை. அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும் எத்தனை கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கா இந்த பாரத தேசத்தில், எத்தனை பேர் ராமாயணமோ பாகவதமோ சிரவணம் பண்ணிருக்கா. இந்த மாதிரி ஒரு கிரந்தம் இருக்குதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? 30 வயசுக்கு கீழ்ப்பட்ட வாழை போய் சர்வே எடுத்து பார்த்தா தெரியும் இந்த மாதிரி ஒரு கிரந்தம் இருக்குதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இதை கேட்டால் நமக்கு புண்ணியம்னு எத்தனை பேருக்கு ஒரு விசுவாசம் இருக்குது? இதெல்லாம் ஜென்மாந்திரியமான பெரிய சுகிருதம். அதனால் பகவான் பண்ணியிருக்கக்கூடிய பெரிய அனுகிரகத்தில் இது ஒரு ரொம்ப வசந்த ஒரு அனுகிரகம்.
ராமாயணம் கேட்க முடியா, பாகவதம் கேட்க முடியா வச்சிருக்காரோ, மனசுல ஒரு பிரவிற்த்தியை கொடுத்தாரோனோ, இதுதான் பெரிய அனுகிரகம். இந்த அனுகிரகத்துக்கு பகவானுக்கு எத்தனை நமஸ்காரம் பண்ணாலும் போறார். ஹரே கதாயாம் விமுகானகேனே, அப்படி பாபத்துடைய தோஷத்தால பகவானுடைய கதையில விமுகமா இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன பலன்னால், ஷினோதி தேவகா அனிமிஷஸ்து ஏஷாம், அவளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு க்ஷணத்தையும் காலன் அப்படியே பறிச்சுட்டு போறானா, அவ எப்படி இருக்காள், விருதாபாதகதி ஸ்மிருதினா, பகவானுடைய கதையில ஈடுபடலைங்கிறது ஒரு பக்கம். இது இன்னொரு பக்கத்துல தி கிராவிட்டி ஆஃப் தி மிஸ்டேக் இஸ் காம்பவுண்டட் பை அனதர் ஃபேக்ட், என்னன்னா விருதாபாதகதி ஸ்மிருதினாம், வீண் பேச்சு, வீண் செயல்கள், வீண் ஸ்மிருதிகளில், வீண் எண்ணங்கள்ல காலம் முழுக்க போயிட்டு இருக்கு. வீண் பேச்சு, வம்பு பேச்சிலேயே காலம் போகும். வாதம்னு சொன்னாக்க வாக்குடைய விவகாரம், கதிங்கிறது நடமாடக்கூடிய மூமெண்ட், சரீரத்துடைய விவகாரம், ஸ்மிருதிங்கிறது மனசுடைய விவகாரம். இப்படிதான் ஸ்ரீதரர் வியாக்கியானம் பண்ணிருக்க. மனசு, வாக்கு, சரீரம் மூணுமே வீணான காரியங்கள்ல, வீணான வார்த்தைகள்ல, வீணான சிந்தனைகள்ல அப்படி போயிட்டு இருக்கும். இது யாருக்கு என்ன பிரயோஜனம்? அதுவும் இப்ப சோசியல் மீடியான்னு எல்லாமும் வந்துடுத்து பாருங்க. இது வந்தப்புறம் இதுதான் அதிகமா இருக்கு. யாரோ ஊர்ல இருக்கிறவங்க அக்க போறது தான் நினைச்சிட்டு இருக்கான். தன் ஜென்மாவை கரையேற்றிக்கிறதுக்கு வழி என்ன, பகவானுடைய ஸ்மரணம் எப்படி பண்ணலான்னு விசாரம் பண்றவா ரொம்ப பல கோடிகளில் ஒருத்தர் தான் இருக்கா. அந்த மாதிரி ஆயிடுத்து. ஷினோதி தேவகா அனிமிஷஸ்துகேஷாம் விருத்தாவாத கதி ஸ்மிருதீனகாம் ததேஷ கௌஷார வசர்ம தாது ஹரே கதாமேவ கதா சுசாரம் உத்ருத்ய புஷ்பே வைவார்த்த பந்தோ சிவாயன கீர்த்தய தீர்த்த கீர்த்தேகே. அதனால நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா, மைத்திரியரை பார்த்து விதுரர் பிரார்த்திக்கிற இதெல்லாம் சொல்லிவிட்டு, ஒரு புஷ்பத்திலேருந்து தேனை சேகரிக்கக்கூடிய தேன் வண்ட போல சர்வகதைகளுக்குள்ள சாரமா இருக்கக்கூடிய பகவானுடைய கதையை நீங்க அப்படி உத்தாரணம் பண்ணி சொல்லி உபதேசம் பண்ணோம். ததசிய கௌஷாரவசம் தாத்து ஹரே கதாமேவ கதா சுசாரம் உத்ருத்ய புஷ்பே வைவார்த்த பந்தோ சிவாயன கீர்த்தக தீர்த்த கீர்த்தேகே. தீர்த்த கீர்த்தினா என்ன பதம் கேடியோ அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்னாடி சொன்னேன், அதே பதம் திருப்பி திருப்பி பல இடங்கள்ல வரும். தீர்த்த கீர்த்தியா இருக்கக்கூடிய பவித்திரம் பண்ணக்கூடிய பகவானுடைய கீர்த்திகை எங்களுக்கு மங்களம் ஏற்படணும். சிவம்னா மங்களம்னு அர்த்தம். மங்களம் ஏற்படணுங்கிறதுக்காக நீங்க உபதேசம் பண்ணணும்னு பிரார்த்திச்சார். இந்த பிரார்த்தனையை கேட்டு பரம சந்தோஷப்பட்டு மைத்திரியர் சாது பிருஷ்டம் துவயா சாதோ லோகான் சாது அனுகிருண்ணதா யசோ விதன்வதா லோகே ஆத்மனஹா அதோக்ஷஜாத்மனஹா. நன்னா அழகான கேள்வி கட்டியே, உலகத்துக்கு முழுக்க க்ஷேமத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்தை கேட்டிருக்கே. பகவத்குணம் கேட்கிறவன் தனிப்பட்ட ஒரு நபரை மாத்திரம் பாவனம் பண்ணாது, அது எல்லாருக்கும் பின்னாடி வரக்கூடிய அத்தனை பேருக்கும் தான் க்ஷேமத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. இதை பின்னாடி தசமஸ்கந்தத்தில் ரொம்ப அழகாக எடுத்து பக்தாரம் பிரச்சகம் ஸ்ரோத்ரின்னு தத்பாத சரீரங்கத்தான் பரீட்சத்து வாக்கால் ரொம்ப அழகாக சொல்ல போகிறாள். பரீட்சத்து கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய ரீதியும் பிரம்மனிஷ்டாள் வாக்கால் சொல்ல போகிறாள். வாசுதேவ கதா பிரஷ்னகா புருஷான் ஸ்திரீன் புனாதிகி பக்தாரம் பிரச்சகம் ஸ்ரோத்ரின்னு தத்பாத சரீரம் யதா. உலகத்துக்கு முழுக்க அனுகிரகம் பண்ணக்கூடிய கேள்வியை கேட்டிய உன்னுடைய கீர்த்தியானது உலகம் முழுக்க பரவ போகிறது. யசோ விதன்பதா லோகே ஆஹாத்மனஹா அதோக்ஷஜாத்மனஹா. உன்னுடைய மனசு முழுக்க அதோக்ஷஜனா இருக்கக்கூடிய பகவான்கிட்டயே ஈடுபட்டு இருக்கு. அதோக்ஷஜன்னா இந்திரியங்களெல்லாம் தனக்கு வசமா வச்சிருந்திருக்கக்கூடிய சர்வேஸ்வரன் அர்த்தம். அந்த பகவான்கிட்டயே மனசை செலுத்திருக்கக்கூடிய உன்னுடைய கீர்த்தி உலகம் முழுக்க பரவ போறது. இது நீ கேட்கறது இது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. நைதச்சித்திரம் துயிக்ஷத்தா பாதராயண வீரியஜே, வியாசருடைய வீரியத்துக்கு பிறந்தவராச்சே, நீ கேட்கறது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. மாண்டவியசாபாத் பகவானி பிரஜாசம் யமனோயமஹா. மாண்டவியர் அணி மாண்டவியர் என்ற மகர்ஷியுடைய சாபத்தால யமதர்மராஜா வந்து விதுரர் ரூபத்துல க்ஷேத்ரே புஜிஷ்யாம் ஜாஹாதா சத்யவதி சுதாத் பிராது க்ஷேத்ரே புஜிஷ்யாம் ஜாஹாத சத்யவதி சுதாத். பாரதத்தில் போய் இந்த சரித்திரத்தை சொல்லியிருக்கார்.
அணி மாண்டவியர்னு ஒரு மகர்ஷி, மாண்டவியர் தான் அவருக்கு பேர். அணி மாண்டவியர்னு பின்னாடி காரண பெயர் வந்துடுச்சு. அந்த ஊர் ராஜாவுடைய அரண்மனையில் போய் திருடன் ஒருத்தன் திருட்டான். திருடி திருட்டு பொருள் எல்லாத்தையும் எடுத்துன்னு வரும்போது ராஜாவுடைய ஆட்கள்லாம் துரத்துன்னு வர, இந்த மாண்டவருடைய ஆசிரமம் இருந்தது காட்டில். இவர் மாட்டில் தபஸ்ல உலகத்தை மறந்து அவர் மாட்டில் தியானம் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய ஆசிரமத்தில் உள்ளே கொண்டு போய் வச்சுட்டா இங்கே யாரும் சந்தேகப்பட மாட்டா, இவருக்கோ உலகமே தெரியலை. அப்புறமா இந்த துமல்தெல்லாம் டைடோனான அப்புறம் உள்ளே வந்து அந்த திருந்த பொருள் எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சினு ஒரு ஓரமாக வச்சுட்டு அவன் மாட்டில் ஓடி போயிட்டான். ராஜாவுடைய ஆட்கள்லாம் வந்தாள். மாண்டவியரை பார்த்தா இவர் தான் திருடர்களுக்கள் தான் தலைவன் பொருளுக்கு ஏதோ தபஸ் பண்ணுற மாதிரி பாவனை பண்ணிட்டு இருக்க, எங்கே இருக்குது இந்த திருட்டு பொருள்லாம் எங்கே இருக்குதுன்னு பலமுறை கேட்டாள். இவர் பதிலே சொல்லலை. ஏன் பதில் சொல்லலைன்னா அவள் சொல்கிறது இவர் காதில் விழலை, இவருக்கு பதில் சொல்லணுங்கிற எண்ணம் இல்லை. இவர் ஒரேடியாக பிரம்ம தியானத்தில் இருக்க, இவர் திருடன் வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. அது வந்து இந்திரியங்களுடைய மௌனம், ரொம்ப வசந்த விஷயம் அது. இந்திரியங்களுடைய மௌனங்கிறது வாக்குடைய மௌனத்துக்கு மேலே ஒரு நிலை. கண் திறந்திருக்கும் ஆனால் பார்க்காது, காது திறந்திருக்கும் ஆனால் கேட்காது. பிகாஸ் தி மைண்ட் இஸ் அப்சார்ப்ட் இன் தி பிரம்மா. இதுவே வென் தி மைண்ட் இஸ் வாண்டரிங் வித்வுட் ஃபோக்கஸ் இட் இஸ் கால்ட் டே ட்ரீமிங். ஃபோக்கஸ்டாக பிரம்மத்தில் போய் இருந்துவிட்டால் அது இந்திரியங்களுடைய மௌனம் அப்படின்னு பேர். அதெல்லாம் பெரிய சப்ஜெக்டு. வாக்குடைய மௌனம், இந்திரியத்துடைய மௌனம், மனசுடைய மௌனம், இப்படியெல்லாம் பல லெவல்ஸில் மௌனத்தை சொல்லியிருக்காள். மன வாக்குடைய மௌனம் நமக்கு தெரியும். அப்புறம் மனசுடைய மௌனங்கிறது மனசில் ஒரு எண்ணம் கூட தோணாமல், தாட்டே இல்லாத ஒரு நினைவில் மனசுடைய மௌனம் அப்படியெல்லாம் சொல்லியிருக்காள். இவர் ஒன்றும் பதில் சொல்லலை. சேவகாலத்துலாம் இவருடைய உஷந்த நிலை தெரியுமா? இவன் வாஸ்தவத்திலேயே திருடர்களுக்கு தான் தலைவன் பொருளுக்கு கபட்டமாக சாமியாராட்டமாக ஏதோ வேஷம் போட்டுருக்கான்னு சூலத்தால் இவரை குத்தினாள். மார்பல பாஞ்ச சூலம் பின்னாடி முதுகுழியாக அப்படியே வந்துடுச்சு. இ வாஸ் இம்பேர்ட் அந்த ஸ்பியர் அண்ட் டேக்கன் டு தி பிரசன்ஸ் ஆஃப் தி கிங். அதுக்குள்ளே காட்டில் இருக்கக்கூடிய மீதி ரிஷிகள்லாம் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ஓடி வந்தாள். அங்கேருந்து நேர ராஜாவிடத்தில் வந்து சொன்னாள், இந்த மாதிரி பண்ணப்படாது, பெரிய மகானிவர் அபச்சாரத்தை தலையில் வாங்கி சம்பாதிச்சுக்காதேன்னு சொன்ன உடனே ராஜாவுக்கு கொஞ்சம் பயம் வந்துடுத்து. வாஸ்தவத்திலேயே மௌனமாக ஒரு திருநா இருந்தானா ஏதாவது சத்தம் போட மாட்டானா? ஒரு சூலத்தால் குத்துறவது ஒரு சத்தமாவது போட மாட்டானா? இவர் ஒன்றுமே சொல்லியே பேசாமல் இருக்காரு. அந்த சூலத்தை எடுக்க சொன்னாள். எடுக்கிற போது ஒரு சின்ன பாகத்தை எடுக்க முடியலை. இட் காட் எம்பட்டட் இன் தி பாடி. அந்த சின்ன பாகம் எம்பட்டடாக இருக்கிறதுனால அதோடையே சஞ்சாரம் பண்ணார் தன் வாழ்நாள் முழுக்க. அன்னியிலேருந்து மாண்டவியராக இருந்தவருக்கு அணி மாண்டவியர்னு பேர். இவர் காலம் முடிஞ்ச உடனே நேராக தர்மராஜா இடத்துல போனார். யமதூதர்களும் இவர் அழைச்சிட்டு போகல, இவராக போனார். இங்கே தர்மராஜாட்டு போனார். போய் கணக்கு கேட்டார். நான் எந்த விதமான பாபத்தையும் செய்யலையே, பகவத்யானத்திலேயே காலத்தை முழுக்க செலவிச்சிருக்கேனே, எனக்கு இந்த மாதிரி ஒரு வரிய கொடுக்கக்கூடிய சம்பவம் வரலாமா? என்னமா நீ தண்டனையை எனக்கு விதிச்ச அப்படின்னு கேட்டாள். உடனே நீங்கள் ஒரு சின்ன தப்பு பண்ணியிருக்கேன்னா, குழந்தையாக இருக்கிறபோது தப்பு பண்ணேன், ஒரு சின்ன ஊசியில் ஒரு பட்டாம்பூச்சியை இப்படி குத்தி பார்த்துட்டேன் வேடிக்கையாக, அப்படி நான் செய்கிற பொழுது எனக்கு என்ன வயசுன்னு கேட்டார் மாண்டவியர். 12 வயசுக்கு கீழேயா 12 வயசுக்கு மேலேயான்னு கேட்டார். 12 வயசுக்கு கீழேனா, 12 வயசுக்கு கீழே ஒரு குழந்தை எது செஞ்சாலும் அவனை வந்து பாதிக்காது. என்ன அந்த குழந்தைக்கு நல்லது எது கெட்டது எது, புண்ணியம் என்ன பாபம் என்னன்னு தெரியக்கூடிய விவரம் தெரியக்கூடிய வயசு இல்லை. 12 வயசுக்கு மேலே செஞ்சால்தான் புண்ணிய பாபங்கள் இவனை பாதிக்கும். இப்படி சின்னதாக தெரியாத வயசில், அறியாத வயசில் நான் செஞ்ச ஒரு தப்புக்கு கடுமையான ஒரு தண்டனை எனக்கு விதிச்சாலே, அதனால சூத்ரயோனு அதோ தர்ம, நீ அப்ராமண யோனியில் வந்து பூமாதேவியுடைய அந்த டெரிட்டரியில் பூமியில் நீ ஒரு ஜென்மா எடுக்கணும்னு சாபத்தை கொடுத்து விட்டார் யம தர்மராஜாவுக்கு. இந்த அணிமாண்டவியருடைய சாபத்தால் தர்மராஜாவுடைய அவதாரமாக தோன்றவள் தான் விதுரர். அதான் மாண்டவிய அணி மாண்டவியருடைய சாபத்தால், மாண்டவிய சாபாத்து பிரஜாசம் யமனோ யமஹா பிராதுஹு க்ஷேத்ரே புஜிஷ்யாம் ஜாஹாத சத்யவதி சுதாது. அப்பேற்பட்ட உங்களுக்கு உபதேசம் பண்ணுங்கிறதுக்காக தான் யஸ்யஜானோபதேசாய மாஹாதிஷத் பகவான் ஸ்வயம் என்ன அனுப்பினார். உங்களுக்கு ஞானோபதேசம் பண்ணுங்கிறதுக்காக சுவாமி என் மனசை தூண்டி இங்கே வந்து உட்கார முடியா செஞ்சார். அவர் அணுகிற பொழுது ஆச்சரியப்பட்டாரோன்னு, எங்கேயோ குகையில் இருக்க வேண்டியவர் இப்படி கங்கா தீரத்தில் எல்லாருக்கும் அக்சசிபிளாக உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சாரோனோ. இது பகவான் அனுப்பிச்சிருக்காருங்கிறார் மைத்ரேயர்.
யஸ்யஜ்ஞானோபதேஷ ஏஹ மகாதிஷத் பகவான் ஸ்வயம். பகவான் ரஜன், நீ கேட்ட விஷயங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், பதில் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மட்டும், என் புத்தி கேட்ட மட்டும் நான் என் குருட்டேந்து கிரகிச்ச அளவுக்கு சொல்கிறேன். அதாபி கீர்த்தயாமி அங்கே யதாமதி யதாஸ்ருதம் ஹரேகே கீர்த்திம் ஸ்வாம் சத்கர்த்தும் கீதம் அந்யாபிதாசதி. பகவானுடைய கதையை எதுக்காக சொல்கிறேன்னா, என்னெல்லாமோ வீண் பேச்செல்லாம் பேசியிருக்கலாம் இந்த நாக்கு, அதனால் அழுக்கடைஞ்ச நாக்கை சுத்தம் பண்ணுறதுக்காக பகுகுணம் சொல்கிறேன் அப்படிங்கிற. இது மைத்திரேயருக்கு பொருந்தாது, அது ரொம்ப வினயத்தோடு அப்படி சொல்லியிருக்காரு. அவருக்கு வேறு அன்ய பேச்சு ஏது, பகவானத்தவர் வேறு ஸ்மரணம் ஏது அவருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம் இங்கே சொல்கிறார். ஏகாந்தலாபம் வஜசோ நுபும் சாகாம் சுஸ்லோகமுலேகே குணவாதமாகு ஸ்ருதேஷ்ச வித்வத்பி உபாகிருத்தாயாம் ஹரே கதாயாம் உபசம் பிரயோகம். வாக்கு அடைஞ்சதுக்கு பிரயோஜனமே பகவானுடைய அனந்த கல்யாண குணங்களை பேசுறது தான். காதடைஞ்சதுக்கு பிரயோஜனம் அவனுடைய கதைகளை காதால் கேட்கறது தான். அதனால் சொன்னால் எனக்கு வாக்கு சாத்புண்யமாகும், கேட்டால் உங்களுக்கு காதானது சாத்புண்யமாகும். ட்ரிபிள்கேன் பிரிவாக கடைசியில் ரொம்ப அவஸ்தப்பட்டது அந்த சரீரம். ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது ஒரு நாளைக்கு சாயங்காலம் உபன்யாசத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவளை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து உபன்யாசத்துக்கு போகலான்னு நினச்சிட்டு போனேன். அப்போ அவள் பெரிய மகான், அவளுக்கு நாம் ஒன்றும் ஆறுதல் சொல்லுறது அது வந்து அனுஷிதமாக இருக்கும். இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை சொன்னேன், சாந்தி அர்த்தம்கி சாந்தி தோசை ஸ்வகானாம் ஸ்லோகத்தை மாத்திரம் சொன்னேன். அவள் ரொம்ப சந்தோஷப்பட்டா. அந்த உடம்பு ரொம்ப முடியாத காலத்தில் கூட இந்த கஜேந்திரனுடைய சரித்திரத்தில் பட்டத்திரி சொல்கிறேன், இப்படி போய் பக்தருக்கு கஷ்டத்தை கொடுத்தியே, ஒரு சாந்தி மனசாந்தி வரத்துக்காக தானே இந்த சாந்திங்கிற சிரமத்தை கொடுத்தேன். ஸ்வகானாம்ங்கிற பதத்தை நினைச்சிட்டு உங்கள் வாக்கார என்ன ஸ்வகானாம்னு சொன்னே தான் நான் சொல்லிய வாழ்க்கையாக வேண்டியது ஒன்றுமே இல்லை. ஏதோ எனக்கு தற்செயலாக வாக்கில் வந்தது ஸ்வகானாம் பகவானுக்கு வேண்டியவன்னு சொன்னேடே அப்படின்னு அங்கலாஞ்சி போனாள். எத்தனையோ பக்தர்கள்லாம் உங்களுக்கு கைங்கரியங்கள்லாம் பண்ணுறா, நான் ஒன்றும் பண்ண முடியல, நான் ஏதோ பகுந்துணம் சொல்கிறதுக்காக உபன்யாச கிளம்பி போயின்னு இருக்கேன் அப்படின்னு வருத்தப்பட்டேன். அப்போ இந்த ஸ்லோகத்தை சொன்னேன், சொல்லது தான் பகவத்குணம் சொல்கிறது தான் வாக்கடைஞ்ச பிரயோஜனம். ஏக அந்தலாபம் பஜசோ நுபும்சாம் சுஸ்லோகம் உலேகே குணவாதமாகு ஸ்ருதேஷ்ச வித்வத்பி உபாகிருத்தாயாம் ஸ்ருதேஷ்ச வித்வத்பி உபாகிருத்தாயாம் கதா. பகவத் கதையில் ஈடுபடுறதுதான் அது காதுக்கு ஏற்படக்கூடிய லாபம், வாக்கு சொல்லக்கூடிய லாபம் வாக்குக்கு. ஸ்ருதேஷ்ச வித்வத்பி உபாகிருத்தாயாம் கதாயாம் உபசம் பிரயோகம் ஹரே கதாயாம் உபசம் பிரயோகம். அடுத்த அத்தியாயத்தில் இதை மறுபடியும் திருப்பி சொல்கிறேன். அசேஷ சங்க்லேஷ சமம் விதத்தே குணானுவாத சிரவணம் முராரேகே குத்புனஸ்தரவிந்த பராகசேவாரதி ஆத்மலப்தாக. பகவானுடைய சரணாரவிந்த ஸ்மரணமானது அசேஷ சங்க்லேஷ சமம் விதத்தே குணானுவாத சிரவணம் முராரேகே. பகவானுடைய அனந்த கல்யாண குணங்களை சிரவணம் பண்ண சகல கிளேசத்தையும் போக்கி வைக்கும். இந்த கிளேசத்தை போக்கும் இந்த கிளேசத்தை போக்காதுன்னு கிடையாது. பகவத்குணம் ஒரு பெரிய மருந்து. அந்த மருந்து என்ன பெருமைனா, மீதி மருந்தெல்லாம் ஏதோ ஒரு பிரத்யேகமாக ஒரு வியாதிக்கு ஒரு மருந்து இருக்கும், வேற ஒரு வியாதி இருக்கக்கூடியவனுக்கு கொடுத்துட்டா சைடு எஃபெக்ட் எங்கேயாவது விபரீதமாக கொண்டு போய் விட்டாலும் விட்டுடும். இந்த பகவத்குணம் மாத்திரம் சைடு எஃபெக்ட் கிடையாது. இது காரணம் பணம் செலவழிக்க அவசியம் கிடையாது. யாரோ பெரியவா சொல்லும் போது காலை கொடுத்தா போகணும், மீது மருந்தெல்லாம் கசக்க தான், உள்ளே இறக்கிறது கஷ்டமாக இருக்கும். இது கசப்பே கிடையாது, திரிப்பாக இருக்குது, கேட்க கேட்க மதுரமாக இருக்குது, கேட்டது போகணுங்கிற திரவட்டியும் போகிறதில்லை. அதோடு கூட இது எல்லா வியாதிகளுக்கும் எல்லா கிளேசங்களுக்கும் ஒரே மருந்தாக இருக்குது. பெனேஷியா ஃபார் ஆல் சஃபரிங் அசேஷ சங்க்லேஷ சமம் விதத்தே குணானுவாத சிரவணம் முராரேகே குத்புனஸ்தரண ரவிந்த பராக சேவாரதி ஆத்மலப்தா. பகவானுடைய குணங்களை கேட்டாலே சகல கிளேசத்தையும் போக்கி வைக்கும்னா, அந்த பகவானுடைய சரணத்தில் ஒட்டின் இருக்கக்கூடிய பாத தூடியை ஆராதிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் ஒருத்தனுக்கு கிடைச்சி கொடுத்துனா அது எப்பேற்பட்ட ஒரு புண்ணியத்தால் கிடைக்கும், அது என்னமா சொல்ல முடியும். இப்படிகள் தான் சொல்லிவிட்டு
பகவான் செய்த சிருஷ்டி, பகவானுடைய சிருஷ்டியை வச்சிருந்து பிரம்மதேவன் பண்ணக்கூடிய சிருஷ்டியை மேலே சொல்ல போகிறார் மைத்ரேயர். இது வந்து ரெண்டாம் ஸ்கந்தத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் சிலது மூணாம் ஸ்கந்தத்துலேயும் அப்படி ரிப்பீட் ஆகி வரும். அதை மைத்ரேயர் சொன்னது அப்படியே திருப்பி ரீப்ரொடியூஸ் பண்ணியிருக்கார் பிரம்மனிஷ்டால் பரீட்சத்துக்கு. அதை கேட்டுக்கொண்ட சூதர் சௌனகாதிகளுக்கு நைமிஷாரண்யத்தில் தீர்க்க சத்திரத்துக்கு நிபுணர் யஜ்ஞவிராம காலத்தில் எடுத்து சொன்னாள். இல்லை பகவான் பஞ்சபூதங்களையும் பஞ்ச தன்மாத்திரைகளையும் பஞ்ச கர்மேந்திரியங்களையும் பஞ்ச ஞானேந்திரியங்களும் இதுக்கு இருக்கக்கூடிய தேவதைகளெல்லாம் சிருஷ்டி பண்ணாள், எல்லாம் தனித்தனியாக இருக்குது, தேவதைகள்லாம் தேவர்கள்லாம் வந்து பகவானை ஸ்தோத்திரம் பண்ணுறாள். ரொம்ப ஆச்சரியமான ஸ்தோத்திரம் பாகவதமே. ஸ்தோத்திரம் பிரதானமான கிரந்தம், தொட்ட இடங்களெல்லாம் ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்னு பேர் ஒன்றும் பெரிய பக்தியை வளர்க்கக்கூடியதாக இருக்கும், இல்லை பெரிய தத்துவங்களை சொல்லக்கூடியதாக இருக்கும். நமாமதே தேவ பதாரவிந்தம் பிரபன்ன தாஹாபோபசமாதபத்ரம் என் மூலகேதாக யதயஹ அஞ்சசா உரு. அஞ்சசா உரு சம்சார துக்கம் பகிருட்சிபந்தி. உங்கள் சரணாரவிந்தத்தை வந்து நாங்கள் நமஸ்காரம் பண்ணுறோம். நமாமானா நமாமகா, நமாமி நமாவகா நமாமகா, நாங்கள் எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுறோம். நமாமதே தேவ பதாரவிந்தம் அது எப்படி இருக்குது, நமஸ்காரம் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் தாபத்தை போக்கி வச்சு தாபத்திலேருந்து ஒரு ரட்சை கொடுக்கக்கூடிய கொடையாட்டமாக இருக்குது. பிரபன்ன தாபோ தாபோபசமா தபத்ரம் உங்களுடைய சரணாரவிந்தத்தையே கெட்டியாக பிடிச்சுண்டு என்மூல கேதாகா யதயகா அஞ்சசோரு சம்சார துக்கம் பகிருக்ஷிபந்திகி. உங்கள் சரணாரவிந்தத்தை கெட்டியாக பிடிச்சிருந்து சாதுக்கள் மகான்கள் எல்லாம் சம்சாரத்தில் ஏற்படக்கூடிய துக்கத்தை வேரோட கிள்ளி எரிஞ்சு விடுறாள். மார்க்கந்தி தத்யத்தே உங்களுடைய சரணாரவிந்தம் எப்படி இருக்குனாக்க ஒரு கூடாட்டமாக இருக்கு, வேதமயமாக இருக்கக்கூடிய வாக்குகள்லாம் பட்சிகளாட்டமாக இருக்குன்னா உங்கள் முகமாக இருக்கக்கூடிய கூட வந்து நாடின் இருக்கு இந்த பக்ஷி. ஏன்னா பகவானுடைய வாக்கிலேருந்து வேதங்கள்லாம் வந்திருக்குங்கிறத மூச்சுக்காத்தாக அவனுடைய மூக்கிலேருந்து பிராணனாக வேதம் உலகத்துக்கு அனுகிரமாக அமைஞ்சிருக்குங்கிறதுனால மார்க்கந்தியத்தே முகபத்மனிடைகி சந்தசுபர்ணாக ரிஷயோகி ரிஷயோ விவிக்தே. அப்பேற்பட்ட அந்த உங்களுடைய சரணத்திலேருந்து ஏற்பட்டதுதான் கங்கை, உங்கள் வாக்கிலேருந்து வேதம், உங்கள் சரணத்திலேருந்து கங்கை. எஸ்யாக மருஷோத சரித்வராயாக பதம் பதம் தீர்த்த பத பிரபன்னாக. சரித்வராயாக பதம் தே பதம் தீர்த்த பதா பிரபன்னாக. அந்த நதிகளுக்குள்ளே சிறந்ததாக இருக்கக்கூடிய கங்கைக்கு உற்பத்தி ஸ்தானமாக இருக்கக்கூடிய உங்கள் சரணத்தை வந்து நாங்கள்லாம் ஆசிரியிருக்கோம். இந்த சரணத்தை பற்றி ஒரு நாலஞ்சு ஸ்லோகங்கள் சரணத்துடைய பெருமையை எடுத்து சொல்லியிருக்காள். அது மாத்திரம் இல்லை, எச்சந்தையா சுதவத்யா சபக்தியாக விமிர்ஜமானே ஹிருதயே அவதாய. மகான்களெல்லாம் காதால் கேட்டு பகவான்கிட்ட பக்தி ஏற்பட்டு சிரவணத்தால் தான் பக்தி ஏற்படணும். அந்த பக்தியால் விமிர்ஜமானே ஹிருதயே அவதாய, எந்த உங்கள் சரணத்தை ஹிருதயத்தில் வச்சு தியானம் பண்ணுவாளோ அதனால ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய துக்கங்கள் அழுக்கெல்லாம் விலகி போயிடுமே. ஞானேன வைராக்யபலேன தீராஹ விரஜேம தத்தேங்கிரி சரோஜ பீட்டம். அப்படி உங்களுடைய திருவடி தாமரையை நாங்கள் போய் சரணாகதி அடைகிறோம். ஞானம் வைராக்கியத்தையே பலமாக கொண்டிருக்கக்கூடிய ஞானத்தோட தீரர்களாக இருக்கக்கூடிய பெரியோர்களெல்லாம் எந்த உங்கள் சரணத்தை ஹிருதயத்தில் வச்சு தியானம் பண்ணி சகலவிதமான தோஷத்தையும் போக்கிப்பாளோ அப்பேற்பட்ட சரணத்தை போய் நாங்கள் பிரஜேம தத்தேங்கிரி சரோஜ பீட்டம் அவதாயங்கிறதுக்கு தியாத்வா அப்படின்னு அர்த்தம் பண்ணிருக்காள் ஸ்ரீதரர். அப்படி ஒரு அர்த்தம் அவதாயன்னு ஒரு பாட்டம் எடுத்துட்டா அவதாரிய அப்படின்னு ஒரு பாட்டம் உண்டு. மனசப்படி நிச்சயமா பகவானுடைய சரணத்தை தியானம் பண்ணிட்டு அவ க்ஷேமத்தடைகிறாள். அது மாத்திரம் இல்லை, என்ன க்ஷேமத்தை கொடுக்கும் பகவானுடைய சரணம் அப்படின்னாக்க விஸ்வஸ்ய ஜென்மஸ்திதி சம்யமார்த்தே கிருதாவதாரஸ்ய பதாம்புஜம் தேஹே விரஜாவ சர்வே சரணம் யதீஷா ஸ்மிருதம். உங்களுடைய சரணாரவிந்தத்தை ஒருத்தன் மனசால் நினைச்சுட்டான்னா
அது சமஸ்த துக்கத்தையும் தன் ஆசிரிக்கக்கூடிய பக்தர்களுக்கு துக்கத்தெல்லாம் போக்கி வைக்கக்கூடியதாக இருக்கு. ஸ்மிருதம் பிரகச்சதி அபயம் ஸ்வபும்சா, சம்சார பயத்தை போக்கி வச்சு தன்னை ஆசிரிக்கக்கூடிய அடியார்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடியதாக இருக்கு. நீங்கள் அவதாரம் பண்ணதோ உலகத்துடைய சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் மூணுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய பிரபு, நீங்கள் அவதாரம் பண்ணதே உலகத்துக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக தான். அந்த சரணத்தை தியானம் பண்ணக்கூடியவர்களுக்கு அபயத்தை கொடுக்கக்கூடிய சரணத்தை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சரணாகதி பண்ணுறோம். விஸ்வஸ்ய ஜன்மஸ்திதி சம்யமார்த்தே கிருதாவதாரஸ்ய பதாம்புஜம் தேஹே வ்ரஜேம சர்வே சரணம் யதீஷா ஸ்மிருதம் பிரயச்சத் அபயம் ஸ்வபும்சாம். பகவானுடைய திருவடியை நினைச்சா போருமா? அதனால்தான் ஸ்மரத பாதகமலம் ஆத்மானம் அப்படி எச்சத்தின்னு குச்சேலோ பாக்கியானுக்கு பின்னாடி சொன்னேன். பகவானுடைய திருவடியை நமஸ்காரம் பண்ணணும் கூட இல்லை, நினைச்சா போரும்டா. அது அபயத்தை கொடுக்கக்கூடியது. எத்ஸானுபந்தே அசதி தேக கே ஹே ஹே அகம் மமேத்யூட துராகிரகாம். தன்னுடைய சரீரத்தில் அபிமானம் கொண்டு பத்னி குழந்தைகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல வஸ்துக்கள் அபிமானம் வச்சு அதிலேயே ஒரே அடியாக ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒருவனுக்கு பகவானுடைய சரணமானது சுலபத்தில் கிடைக்கிறது இல்லை. அப்பேற்பட்டவர்களுக்கு எப்படி இருக்குனாக்க, லோகே விதூரம் வசதோ பிபுர்யாம் பஜேம தத்தே எங்கிரி பஜேம தத்தே. உன்னுடைய சரணாரவிந்தத்தை அப்பேற்பட்ட சரணத்தை இந்திரிய சுகங்களில் மனசை செலுத்தி பத்னி குழந்தைகள்கிட்ட போய் பாசம் கொண்டிருக்கக்கூடியவர்கள் எந்த சரணத்தை அடைய முடியாதோ, ரொம்ப சிரமமோ, அப்பேற்பட்ட சரணத்தில் போய் நாங்கள் நமஸ்காரம் பண்ணுறோம். பஜேம தத்தே சரணம், உங்களுடைய சரணத்தை போய் நாங்கள்லாம் பஜனம் பண்ணுறோம். தத் பஜேம தத்தே பகவன் பதம் தேஹே பஜேம தத்தே பகவன் பதம் தே எத் சானுபந்தே அசதி தேககே ஹே அகம் மமேத்யூட துராகிரகாணாம் லோகே சுதூரம் வசதோபி புரியம். ஹிருதயத்திலேயே பகவான் அந்தர்யாமியாக இருக்கார். ஆனால் வீடு வாசல் பத்னி குழந்தைகள் பணம் பதவின்னு இதில் போய் மோகமடைஞ்சா கூட தெரிய மாட்டான் சுவாமி. லோகே விதூரம் வசதோபி புரியாம் பஜேம தத்தே பகவன் பதம் தேகே. இந்த பின்னாடி ரஷமஸ்கந்தத்திலையும் உத்தரார்த்தத்தை சொல்லியிருக்கார். ஆத்மஸ்தோபி அதிதூரஸ்தா கர்ம விக்ஷிப்த சேதசாம். கர்மாவான மனசு ஒரேடியாக சலனப்பட்டுட்டே இருந்தால் ஹிருதயத்திலேயே இருந்தால் கூட தெரிய மாட்டான், ரொம்ப தூரத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். பானேனதே தேவ கதா சுதாயா, உங்களுடைய கதையாக இருக்கக்கூடிய அமிர்தத்தை யார் பானம் பண்ணுறாளோ, பானம் பண்ணி பிரவிருத்த பக்தியா விஷதா விஷதாசயா ஏ வைராக்கியசாரம் பிரதிரவியபோதம் யதாஞ்சசான் வீயுட குண்டதிஷ்யம். வைராக்கியம்தான் ஞானத்துடைய சாரம். என்னென்னால் வைராக்கியசாரம் பிரதிரவிய போதம், எதிரியுமே ஆசை இல்லாமல் கண்ணுக்கு தெரியக்கூடுது, காதால் கேட்கக்கூடுது, மனசால் நினைக்கக்கூடிய பொருள், எதிரியுமே மனசு போகாமல் ஆசை இல்லாமல் இருந்தால் ஞானத்துக்கு அதுதான் அடையாளம். அப்பேற்பட்ட ஞானத்தை ரொம்ப விசாலமான மனசோட சுத்தமாக இருக்கக்கூடிய சித்தத்தோட உங்களுடைய கதையை கேட்டு கேட்டு அந்த ஞானத்தை அடைஞ்சுடுறாள். பக்தர்களெல்லாம் சுலபமாக உங்கள் ஸ்தானமாக இருக்கக்கூடிய வைகுண்டத்தையும் வந்து அடைஞ்சுடுறாள். பானேன தே தேவ கதா சுதாயா பிரவிருத்த பக்தியா விஷதாசயா ஏ வைஹிராக்யசாரம் பிரதிரவ்ய போதம் யதாஞ்சசான் வீயுகு அகுண்டதிஷ்ணு. இப்பேற்பட்ட உங்களுக்கு நாங்கள் நமஸ்காரம் பண்ணுறோம், நீங்கள் அனுகிரகம் பண்ணோம்னு தேவர்கள்லாம் பிரார்த்திக்க, அது மட்டும் தனித்தனியாக இருக்கக்கூடிய அத்தனை வஸ்துக்கள்லையும் தானே அந்தரியாமியாக பகவான் உள்ளே புகுந்து எல்லாத்தையும் ஒரு ஹோமோஜீனியஸ் ஹோலாக சேர்த்து லோக சிருஷ்டி ஏற்படுறதுக்கு ஏற்படக்கூடிய வழியை வகுத்து கொடுத்தாள் சுவாமி. அப்புறமா பிரம்மா சிருஷ்டி பண்ணார், இப்படி சங்கரமாக சொல்லி முடிச்சு விட்டார். உடனே 27 ஸ்லோகங்களாக விதுரர் மைத்திரியரை பார்த்து பிரார்த்திக்கிற, நீங்கள் விஸ்தாரமாக பகவானுடைய அவதார வைபவத்தையும் லீலைகளையும் அவன் செய்த கர்மாக்களையும் அவனுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய பாகவதோத்தமர்களுக்கு ஏற்பட்ட அனுகிரகத்தையும் உலகத்துடைய கதியையும் உலகத்துடைய காலத்தையும்
இதையெல்லாம் எடுத்து விஸ்தாரமாக எடுத்து சொல்லணும். புத்திரான சிஷ்யர்கள் நல்ல குணவான்களாக இருக்கக்கூடிய சிஷ்யர்களுக்கும் புத்திரர்களுக்கும் கேட்காமலேயே குருவாக இருக்கக்கூடியவர்கள் உபதேசம் பண்ணுவாளே, அனுபிரதானாம் சிஷ்யானாம் புத்திராணாம் சத்விஜோத்தமா அனாபிருஷ்டம் அபிப்ரூயுஹூ குருவோ தீனவத்சலாஹ. அனாபிருஷ்டம் அபிப்ரூயுஹு குருவஹ தீனவத்சலாஹ. சாதாரணமாக கேட்டால்தான் ஒரு விஷயத்தை சொல்லணுங்கிறது சாஸ்திரம், மனுஸ்மிருதி. நாபிருஷ்டகா கசித் ப்ரூயாத்னர், கேட்காமல் யாருக்கும் எதையும் சொல்லாத. லௌகிகமான விஷயத்தை கூட இந்த டிக்டத்தை ஃபாலோ பண்ணுறது தான் நம்முடைய மானத்தை ரிக்ஷிக்கிறதுக்கு வழி. நாம ஏதாவது சொல்ல போனால் உன கேட்டேன்னா மூக்கை உடைச்சிட்டு போயிடுவேன். அது சாதாரண விஷயத்திலே லௌகிக விஷயத்திலே இருக்கிற பொழுது பகவத்குணத்தை கேட்காதவனுக்கு சொல்லாமோ? ஆனால் இதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு சொன்னேன். நாம் பெத்த குழந்தைகளுக்கு குழந்தைகள் எனக்கு நல்லதை சொல்லிக் கொடுன்னு கேட்டுதான் ஒரு அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பாளா? தன் குழந்தைகள் நன்னா இருக்கணும்னு அந்த உரிமை அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு கேட்காமலேயே சொல்லுவா. அதே மாதிரி சிஷ்யர்கள் எல்லா சிஷ்யாருக்கும் இல்லை, அனுபிரதானாம் சிஷ்யானாம். அனுபிரதம்னா அணுங்கிற ஒரு பதம் எப்படினாக்க பின்னாடியே தொடர்ந்து போகிறதுங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். அது தனி வார்த்தையாக வராது. அனுகாமி அனுச்சரகா அப்படி அனுஜகா அனுஜா இப்படி சொன்னால் பின்னாடி தொடர்ந்து அண்ணாவுக்கு பின்னாடி பிறக்கக்கூடிய தம்பிக்கு அனுஜகான்னு பேர். அப்படி அண்ணாவுக்கோ அக்காவுக்கோ அப்புறம் தம்பி தங்கையாக பிறந்து விட்டாக்க ஸ்திரீ பிரஜையாக இருந்து விட்டாக்க அனுஜா அப்படின்னு பேர். அனுகாமினா ஃபாலோவர், ஒன் ஃபாலோஸ். அனுபிரதர்ன்னு சொன்னால் பகவான் பின்னாடியே இந்த குரு பின்னாடியே போகிறது, நிழலாட்டமாக அவர் பின்னாடியே இருக்கிறதுன்னு விரதமாக வச்சுருக்கக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு சிஷ்யனுக்கும் அப்பேற்பட்ட புத்தனுக்கும் கேட்காமலேயே சுருவாடைய பெரியவர்களெல்லாம் பரம வாத்சல்யத்தால் அனுபிரதானாம் சிஷ்யானாம் புத்திராணாம் சத்விஜோத்தமா அனாபிருஷ்டம் அபிப்ரூயுஹு குருவோ தீனவத்சலாஹ. சர்வே வேதாஶ்ச யஜ்ஞாஶ்ச தபோஜ்ஞானானி சானகா ஜீவாபய பிரதானஸ்ய கலாம் நார்ஹந்தி ஷோடசிகீம். நீங்கள் இப்படி பகவத்குணத்தை எடுத்து சொல்லி மனசுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சம்சார பயத்தை போக்கி வச்சேன்னா, இந்த அபயம் கொடுக்கக்கூடிய ஒரு காரியத்துக்கு ஈடாக உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை புண்ணியங்களையும் சேர்த்து ஒரு திராசில் எடுத்து அந்த திராசுடைய ஒரு தட்டில் எத்தனை வேதங்கள் இருக்கோ, எத்தனை யஜ்யங்கள் இருக்கோ, எத்தனை தபஸ் இருக்கோ, எத்தனை தானங்கள் இருக்கோ, அவ்வளவையும் சேர்த்து அடுக்கி இன்னொரு தட்டில் இந்த ஜீவனுக்கு அபயம் கொடுக்கக்கூடிய ஒரு க்ஷணகாலம் ஆறுதலாக ஒரு வார்த்தை ஒரு நிமிஷம் இப்போ கவலைப்படாதே க்ஷேமத்தடைவேன் அப்படின்னு அபயம் கொடுத்துட்டா, இந்த அபயம் கொடுக்கக்கூடிய புண்ணியம்தான் இத்தனை வேதங்கள் யாகங்கள் தபஸு தானம் எல்லாம் சேர்ந்து அடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தட்டை விட இந்த அபயம் கொடுக்கக்கூடிய தட்டு தான் ஒரு ஒரே க்ஷணத்தில் கீழே இறங்கி கனம் ஜாஸ்தியாக இருக்குமா. ஜீவாபயம் பிரதானஸ்ய கலாம் நார்கந்தி ஷோடசி. கலான்னு சொன்னாலே பைனாரில் ஒரு பாகம்தான் கலை. பைனார் கலை கொண்டவர் ஷோடசகலோவி புருஷகான்னு சாந்தோக்கிய உபனிஷத் சொல்லிட்டு, அதனால் பைனாரில் ஒரு பாகம் தமிழில் வீசம்னு சொல்லுவார் அந்த காலத்தில். அதாவது பாதியில் ஒரு பாதி, கால் காலில் ஒரு பாதி, அரைக்கால் 1/8, அந்த அரைக்காலில் ஒரு பாதி 1/16 ஃப்ராக்ஷன் தான் வீஷம்னு சொல்கிறது. ஜீவனுக்கு அபயம் கொடுக்கக்கூடிய ஒரு புண்ணியம் இருக்க அதில் ஒரு வீஷ பாகத்துக்கு ஈடாகாதான் அத்தனை புண்ணியங்களையும் இன்னொரு பக்கத்தை ஸ்டாக் பண்ணால் சர்வே வேதாஶ்ச யஜ்ஞாஶ்ச தபோதானா நிஜானகா ஜீவாபய பிரதானஸ்ய கலாம் நாகார்கந்தி ஷோடசிகீம். இது மகாபெரிவாளும் ரொம்ப அனுஷ்டானம் பண்ணால் இந்த தர்மத்தை, ட்ரிப்ளிகன் பெரிவாளும் இந்த தர்மத்தை ரொம்ப அனுஷ்டானம் பண்ணால் இந்த ஸ்லோகங்கள்லாம் அவளுக்கு ரொம்ப பிரியமான ஸ்லோகங்கள். அதனால்தான் இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லணும்னு தோணுறது. அவளோட ஒரு மகத் சங்கம் கிடைச்சதுனால்தான் இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லணும்னு பாகவதத்தில் தோணு. எல்லாம் பாகவத ஸ்லோகம்தான், ஆனால் சாதாரணமாக இதெல்லாம் ஹைலைட் பண்ணும் தோணாது. இதை ஹைலைட் பண்ணி சொல்லுவாரா? அவள் ஒரு நாளைக்கு பேசியிருக்கும் போது சொன்னான், யாரோ ஒரு குடும்பத்தில் ஒரு பெரிய கஷ்டம், அந்த பொண்ணை கொடுத்த இடத்துல பொண்ணை ரொம்ப இல்ட்ரீட் பண்ணான்னு அந்த அப்பா வந்து எங்கிட்ட வருத்தப்பட்டு இருந்தார். நான் ட்ரிப்ளிகன் பெரியவாழ்கிட்ட போய் கேட்டேன். அப்போ ஏதோ ஒரு பரிகாரம் ஒன்று சொன்னால், ஒரு பாராயணம் பண்ண சொன்னால். அப்போ இந்த ஸ்லோகத்தை கோட் பண்ணால், ஜீவாபய பிரதானஸ்ய கலாம் நார்கந்தி ஷோடசியும். ஒரு ஜீவனுக்கு அபயம் கொடுத்துட்டா அது பெரிய வசந்த தர்மம். இது உங்கள் டயத்தை வந்து வீணாக எடுத்துக்கிறோமேனு ஒரு சமயம் வருத்தப்பட்டேன்.
அப்படி சொன்னா அதுவும் இந்த தர்மம்தான் முக்கியம்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை கோட் பண்ணாள் பாகவதத்திலேருந்து. ஜீவாபய பிரதானசிய கலாம் நார்கந்தி ஷோடசி மகாப்பெரிவா. அவள்கிட்ட ஏதோ வேற யார்ட்டையும் சொல்ல முடியாத ஒரு பெரிய துக்கம். குடும்பத்தில் ஒரு அம்மாவும் பொண்ணும் வந்திருக்கா, காத்தால 4 மணிலேருந்து காத்திருந்துருக்கா, ராத்திரி 1 மணியாயிடுச்சு, 21 மணி நேரமாக காத்திருந்துருக்கா. பெரியவாள்கிட்ட ஒரு க்ஷணகாலம் ஏகாந்தமாக நிவேதனம் பண்ணதுக்கு சந்தர்ப்பம் வரல. உள்ளே யாரோ ஒரு பெரிய பண்டிதர்கிட்ட பெரியவா பேசிட்டு இருக்கா, அவருக்கு விடை கொடுத்து அனுப்பிச்சுட்டா ராத்திரி 1 மணிக்கு. ஒரு பெரிய பண்டிதர், அவர் இந்த அம்மா பொண்ணை பார்த்துட்டு இனிமேல் பெரியவாள் போய் தரிசனம் பண்ண முடியுமா, ராத்திரி 1 மணி ஆயிடுத்து, 1.5 மணி ஆயிடுத்து, நான் 3 மணிக்கு 4 மணிக்கு மறுபடியும் பிரபோதனம் ஆகி அடுத்த நாள் வேலையெல்லாம் கவனிக்க ஆரம்பிச்சுடுவா பெரியவா. அவளுக்கு கொஞ்சம் 2 மணி நேரமாவது ஓய்வு வேண்டாமா, நாளைக்கு பார்த்துக்கலாம், நீங்கள் போயிட்டு வாங்க ஏதோ சொல்லியிருக்க. பெரியவா படுத்துனுட்டான்னு நினைச்சுட்டு பெரியவா உத்தரவு கொடுத்த உடனே வெளியில் வந்த அந்த இடத்துலேருந்து வெளியில் வந்த பண்டிதர் இந்த அம்மா பொண்ணை பார்த்து இப்படி சொல்லியிருக்க, பெரியவாளாவது படுத்துக்கிறதா இருந்து உடனே உத்தரவு பண்ணி அனுப்பிச்சுட்டா அவளை வர சொல்லு அப்படின்னு விட்டேன். அப்புறம் அவளுக்கு அவள் சொன்ன விஷயத்தை கேட்டுண்டு ஆதரவு சொல்லி அனுகிரகம் பண்ணி அனுப்பிச்சுட்டு இந்த பண்டிதர்கிட்ட சொன்னாலாம், அவள் எவ்வளவு தாபத்தோடு காத்துட்டுருப்பா, அந்த தாபத்தோடு காத்துட்டுருக்கிறவாளுக்கு அபயம் கொடுக்கறது, அதுக்காக தானே இந்த பீட்டத்தில் என்ன உட்காந்து வச்சிருக்கா காமாட்சி. ஜீவாபய பிரதானஸ்ய கதாம் நார்கந்தி ஷோடசிஹீம் சயித்தமா பிருஷ்ட புராண கல்பா குரு பிரதானேன முனி பிரதானா பிரபுத்த ஹர்ஷா பகவத் கதாயாம் சஞ்சோதிதஸ்தம் பிரகசன்னிபாகா. இப்படி குருசிரேஷ்டராக இருக்கக்கூடிய விதுரர், முனிசிரேஷ்டராக இருக்கக்கூடிய மைத்திரியரை பார்த்து இப்படி கேட்ட உடனே பகவானுடைய கதையில அப்படியே ஆனந்தம் பொங்கி பிரபுத்தஹர்ஷா பகவத் கதாயாம் சஞ்சோதிதஸ்தம் பிரகசன்னிபாக மந்தஸ்மிதமான முகத்தோட புன்சிரிப்போட அனுகிரகம் பண்ணி மேல பாகவதத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். மைத்திரியர் சொல்லக்கூடிய பாகவதம் இந்த 27 ஸ்லோகங்கள்ல விதுரர் பிரஷ்னம் பண்ணது 7வது அத்தியாயம் 3வது ஸ்கந்தத்துல. 8வது அத்தியாயத்துல சோகம் நிருணாம் சுல்ல சுகாய துக்கம் மகத்கதானாம் விரமாகதஸ்ய பிரவர்த்தயே பாகவதம் புராணம் யதாக சாட்சாத் பகவான் ரிஷிப்யா. ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆஃப் ஆப்ஜெக்டிவ்ஸ் சொல்லுவோமோனோ, பாகவதம் எதுக்காக ஏற்பட்டது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் சொல்றாருங்க. சோகம் நிருணாம் சுல்ல சுகாய துக்கம் மகத்கதானாம் விரமாயதஸ்ய. உலகம் முழுக்க பெரிய சிரமத்தெல்லாம் அனுபவிச்சிருந்துருக்கு, துக்கம் மகத்கதானாம் பெரிய துக்கங்கள்லாம் சிரமப்பட்டு அனுபவிச்சிருந்துருக்கு. எதுக்காகனா சுல்ல சுகாய, ஒரு அல்பமாக இருக்கக்கூடிய சுகத்துக்காக பெரிய சிரமங்களை எல்லாம் அனுபவிச்சுருக்கு. இந்த துக்கங்களுக்கு முற்றுப்புள்ளி எப்படி வைக்கிறதுன்னு தெரியலை. அதுக்கு என்ன காரணம்னா, தெர் இஸ் நோ சென்ஸ் ஆஃப் டைரக்ஷன். வாஸ்தவத்தில் வாழ்க்கையுடைய லட்சியம் என்னன்னு யாரும் விசாரம் பண்ணி பார்க்கலே, விசாரம் பண்ணாலும் சரியான முடிவுக்கு வரலை. அப்படிதான் இப்படி 99% இந்த பாப்புலேஷன் பார்த்தேன்னா அப்படிதான் இருக்கு. எதுக்கெல்லாமோ போட்டி போட்டுருக்கான், பதவி வேணும் பணம் வேணும்னு 24 மணி நேரமும் அதுக்கு கஜகர்ணம் போட்டுருக்கான். இது ஒன்றும் பிரயோஜனம் இல்லையடா, நீ பதவியோடு இருந்தியா, நீ பணத்தோடு இருந்தியான்னு பரலோகத்தில் போய் உன்னை யாரும் கேட்க போகிறது இல்லை. ஏதோ சாப்பிட்றதுக்கு ஒத்தன்ட்டு போய் தேகி நிற்காமல் தைரியம் இல்லாமல் வாழறதுக்கு ஒரு அளவுக்கு பணம் தேவைதான், மானத்தோடு வாழறதுக்கு அது கொடுத்தாரா சுவாமி போரும் அப்படின்னு திருப்தி வளர்ந்த மனுஷருக்கு வரமாட்டேங்கிறதே. கோடிக்கணக்காக எப்படி எல்லாமோ சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான், அது எவ்வளோ சம்பாதிச்சாலும் போருங்கிற திருப்தி வரமாட்டேங்கிறது. பதவிக்காக போட்டி போட்டுருக்கான், இது கடைசியில் பெரிய துக்கம், அல்பமான சுகம், அடுத்த க்ஷணமே அந்த பதவி போயிடுறது, சொல்ல முடிகிறது இல்லை. இதுக்கு என்ன முடிவு, எங்கே முற்றுப்புள்ளி வைக்கிறதுன்னு தெரியல. அந்த முற்றுப்புள்ளி எப்படி வைக்கிறதுன்னு காட்டி கொடுக்கறதுக்காக ஏற்பட்டது ஸ்ரீமத் பாகவதம். பாகவதத்தை ஸ்ரத்தையோடு கேட்டுட்டான்னா நல்ல அனுபூதிமான்களாக இருக்கக்கூடிய பெரியவா வாக்கால் கேட்டுட்டா பகவான் ஒத்தன்தான் நமக்கு சத்தியம், வேற ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏதோ ஒரு நாடக மேடையாட்டமாக இந்த பிரபஞ்சத்தில் ஒரு நடிகன் நடிக்கிற மாதிரி நடிக்கிறதுக்கு அனுப்பிச்சிருக்கார் சுவாமி. நம்ம ரோலை ப்ளே பண்ணிவிட்டு ரோல் ப்ளே பண்ணுறது வாஸ்தவத்தில் நாம் யாருங்கிறத மறந்துவிடக்கூடாது. நம்ம ஸ்வரூபத்தை மறக்காமல் பகவானை பஜனை பண்ணி ஜென்மாவை கரையேற்றிக்கணும். வரக்கூடிய நடுவில் வரக்கூடியது நல்லது கெட்டது எதுவுமே, ஆல் தீஸ் திங்ஸ் ஆர் ஆஃப் நோ கான்சிக்வன்ஸ் அட் ஆல். வென் யூ வியூ இட் ஃப்ரம் எ ஹையர் பர்ஸ்பெக்டிவ் ஆல் தீஸ் திங்ஸ் ஆர் ஆஃப் நோ கான்சிக்வன்ஸ் அப்படின்னு அதை பற்றி ரொம்ப பொருட்படுத்தாமல் அதை ஒரு பெரிய விஷயமா நினைக்காமல் லேசாக எடுத்துக்கக்கூடிய பக்குவமானது வரும்.
அதுக்காக தான் இந்த பாகவதம் சோகம் நிருணாம் க்ஷுல்ல சுகாய துக்கம் மகத்கதானாம் விரமாய தஸ்யேஹ. அந்த துக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக சொல்கிறேன். பிரவர்த்தையே பாகவதம் புராணம் யதாக சாஹாக்ஷாத் பகவான் விஷிப்யா. இந்த பாகவதத்தை சாக்ஷாத் பகவான் சர்வேஸ்வரனே சங்கர்ஷன மூர்த்தியாக இருந்து சனகாதிகள் நாலு பேருக்கு எடுத்து சொன்னார். அதில் சனத்குமாரர் எடுத்து சாங்கியாயனருக்கு சொன்னார். சாங்கியாயனர் விவக்ஷமானஹா பகவத் விபூதிஹி, இந்த பகவானுடைய பிரபாவத்தை யாருக்காவது உபதேசம் பண்ணணும்னு காத்திருந்தாலும் விவக்ஷமானஹா அப்படின்னு சொன்னாக்க பக்துமிச்சா விவக்ஷா, சொல்லணுங்கிற ஆசை தான் விவக்ஷ. அந்த மாதிரி யாருக்காவது சத்பாத்திரத்துக்கு உபதேசம் பண்ணும் அப்படின்னு நினச்சி நிற்கிற போது இந்த சாட்சாத் பிருகஸ்பதிக்கும் பராசரருக்கும் எடுத்து உபதேசம் பண்ணி வச்ச அந்த பராசரர் என்னுடைய குருவாக இருக்கக்கூடிய அந்த மகான் பேர்ந்து அதை நான் கிரகிச்சின்றேங்கிறார் மைத்ரேயர். அந்த பாகவதத்தை உனக்கு நான் எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு விதுரருக்கு அனுகிரகம் பண்ணார். இப்படி ஒரு கடை வந்திருக்கு. ஆரம்பத்திலேயே சொன்னேன், பாகவதம் வந்து ஒரு பெரிய ஒரு பழம், கடகடையாக நழுவி விழுந்த பழம், வேதமயமாக இருக்கக்கூடிய கல்பவட்சத்தில் நழுவி விழுந்த பழம் அப்படின்னு பார்த்தோம். அதில் இப்படி ஒரு கடை, அதாவது சங்கர்ஷனமூர்த்தி அவர் தேர்ந்து சனகாதிகள், சனத்குமாரர் தேர்ந்து சாங்கியாயினர், சாங்கியாயினர் தேர்ந்து பராசரரும் பிருகஸ்பதியும், பராசரர் தேர்ந்து மைத்ரேயர், மைத்ரேயர் தேர்ந்து விதுர. மைத்ரேயர் விதுரருக்கு சொன்ன பாகவதமாக தான் மூணாவது ஸ்கந்தத்தில் எட்டாவது அத்தியாயத்திலேருந்து ஆரம்பித்து அந்த ஸ்கந்த பூர்த்தி பரியந்தோம். நாலாவது ஸ்கந்தம் முழுக்க, மூணாவது ஸ்கந்தத்தில் பெரும்பாலான பாகமும் நாலாவது ஸ்கந்தம் முழுக்க விதுர மைத்ரேய சம்பாரமாக இருக்குது. அதை பரீட்சத்துக்கு பிரம்மனிஷ்டாள் கங்கா தீரத்தில் சொல்கிற போது ரெண்டுமே கங்கா தீரம் தான், ஒன்று ஹரித்வாரத்தில் மைத்ரேயர் சொன்னார், இன்னொன்று சுகஸ்தலத்தில் ரொம்ப சாந்தமான அந்த கங்கக்கரையில் பரீட்சத்துக்கு பிரம்மனிஷ்டாள் உபதேசம் பண்ணார். இந்த மைத்ரேயர் சொன்ன பாகவதத்தை தான் சொல்லக்கூடிய பாகவதத்தில் இன்டகிரேட் பண்ணி சேர்த்து நூட்டார் சுகாச்சாரியால் பரீட்சத்துக்கு சொல்லக்கூடிய சமயத்தில். மறுபடியும் பகவானுடைய நாபிகமதத்திலேருந்து பிரம்மா ஆவிர்பவிச்சது, அந்த பிரம்மா தபஸ் பண்ணி பகவானை தரிசனம் பண்ணுது, பகவானை ஸ்தோத்திரம் பண்ணுது, அப்புறம் பகவானுடைய கிருபையால் இவர் சிருஷ்டி பண்ண ஆரம்பித்த விஷயங்கள். அந்த சிருஷ்டியில் பலவிதமான வர்க்கங்கள் தான் ஏற்படும். முதல் மனுவாக இருக்கக்கூடிய சுவாயம்புவ மனு, சுவாயம்புவ மனுடைய பத்னியாக இருக்கக்கூடிய சதரூப, அப்புறம் இந்த உலகத்தை அப்படியே இரண்யாட்சன் முழுகும்படியாக செய்கிற பொழுது அதை உத்தாரணம் பண்ணுறதுக்காக பகவான் செய்த வராக அவதாரம். இந்த சரித்திரங்கள்லாம் நாளைக்கு இரண்யாட்ச வதம் நாளைக்கு ஆயிடுமான்னு தெரியல, பகவானுடைய கிருப்பை எப்படி இருக்கோ நடக்கட்டும். இன்னைக்கு பாகவதத்தை ஆரம்பித்தாச்சு. மைத்ரேயர் மிதுனருக்கு சொன்ன பாகவதம் ரோகிணி பகவானுடைய நட்சத்திரம் அவதார நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய பாக்கியத்தை சுவாமி கொடுத்துருக்கார். நாளைக்கு மேற்கொண்டு இது எட்டாவது அத்தியாயத்தில் இருக்கும், பதிமூணாவது அத்தியாயத்தில் வராக பிராதுர்பாவம், பத்தொம்போதாவது அத்தியாயத்தில் இரண்யாட்சவதம். இரண்யாட்சவதம் மகாபாபங்கள் பிரம்மகத்தியாதி தோஷங்கள்லாம் போக்கும்னு சொல்லியிருக்கார். இனிமேல் நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்ச சரித்திரங்கள் இதெல்லாம் இன்ட்ரடக்ட்ரி. இத்தனை நாளாக பத்து நாளாக பார்த்ததெல்லாம் இன்ட்ரடக்ட்ரி. இதுக்கு மேலே தான் சரித்திர பாகங்கள், வராக அவதாரம், அதுக்கு மேலே கபில உபதேசம், அதுக்கு மேலே தாட்சாயணி சரித்திரம், துருவ சரித்திரம், மேற்கொண்டு சரித்திரங்கள்லாம் நிறைய தெரிஞ்ச சரித்திரங்கள், சில சரித்திரங்கள் தெரியாத சரித்திரங்கள். இதையெல்லாம் தொடர்ந்து கிரமமாக பார்க்கும்படியாக பகவான் அனுகிரகம் பண்ணுவர். எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடைகிறது. ஜய ஜய ஜப்ய ஜய ஜய சப்த பரஸ்துதி தத்பர விஸ்வனுதே பண பண பிஞ்சி மிபிங்கிருதனு புரசிஞ்சித மோகித பூதபதே நடித நட நடி நடநாயக நாட்டித நாட்டிய சுகனரதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே அயி சுமனசு மனசு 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 மனோஹர காந்தியுதே ஸ்ருதரஜனி ரஜனி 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 கரவக்ரவ்ருதே சுநயன விப்ரமர ப்ரமர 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 அதிபதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே குந்தசுமிருந்தசமந்தகசிதாஸ்யம் நந்தகுல நந்தபரதுந்தரநக்கந்தம் பூஜனிஜகீதரவதூததுரிதம் தம் வாதபுரநாதமிமம் ஆதனுஹ்ருதப்ஜே ப்ராஹ்மே முகூர்த்தே
பரிதஸ்வபக்தைஹி சந்திருஷ்ட சர்வோத்தம விஸ்வரூபா ஸ்வதைதசம் சேவக ரோகஹர்த்ரே வாதாதயாதீஷ நமோ நமஸ்தே நாராயண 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 மங்களம் யாதவேந்திராஜ மகனீய குணாத்மனே வாசுதேவ தனுஜாய வாசுதேவாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதகே ஸ்ரவணானந்தநாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராய ச சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராய ச சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராய ச ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜே ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜே ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீ மகிஷாஹ கோப்ராஹ்மணேப்யஃ சுபமஸ்து நித்யம் லோகாஸ் சமஸ்தாஹ சுகினோ பவந்து காயேன வாசா மனசா இந்திரியேர்வா புத்யா ஆத்மனா வா ப்ரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி த்வதீயம் வஸ்து கோவிந்தா துப்யமேவ சமர்ப்பகேதேன த்வதங்கிரிகமதே ரதிம்யே எச்ச சாஸ்வதீம் யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனந்து யத்பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே விசர்கபிந்துமாத்ராஷ்ச பதபாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ யதுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யக்ஷாச்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரயே நம குருவாயூரப்பா சரணம் நாராயண அகித குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிய பாதுகே சரணம் சகதேன